மாதாஜி? தேர்ட் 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 டே வந்து என்ஓடி நடத்துனீங்களா மாதாஜி? 7 PM. நேத்து பண்ணல மாதாஜி. நேத்து டீச்சர்ஸ்க்கு ஒரு ப்ரோக்ராம் இருந்தது, அவங்களுக்கு இந்த யூடியூப்ஸ் எல்லாமே டீச் பண்றதுக்காக. ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா? நான் நாளையில இருந்து கிளாஸஸ். ஆனால் நேத்து மட்டும். நேத்து இல்ல மாதாஜி, முந்தா நாள். டிசம்பர் 3 பண்ண மாதாஜி, பண்ணேன். நீங்க பண்ணல. 7th டிசம்பர் தானே மாதாஜி அட்வான்ஸ் லெவல் 3 ஆரம்பிக்கிறதா போட்டிருந்தீங்க ஃபர்ஸ்ட்? புரியல மாதாஜி, நீங்க என்ன கேட்டீங்கன்னு. 7th டிசம்பர் செவ்வாய் புதன்கிழமை தானே 2 டே கொடுத்துருந்தீங்க அட்வான்ஸ். அது லெவல் 3 மாதாஜி. இது வந்து என்னோட நம்ம ஆல்ரெடி எடுத்துட்டே இருந்தோம் இல்லையா, பாதியில விடக்கூடாது அப்படின்னு சொல்றதுனால இப்போ லெவல் 2 லெவல் 3க்கு என்னோடயே கிடையாது இல்லையா. அப்படினால அது எடுத்து பாதியில விடுறதுக்கு எனக்கு மனசு இஷ்டமாகல. அதனால உங்களுக்கு லெவல் 4க்கு போகும்போது அது கொஞ்சம் ஈஸியா இருக்கும் இல்லையா அப்படின்னு. இப்ப இந்த கரண்ட் பேட்ச்ல இருந்து ஒன்லி பகவத்கீதை மட்டும்தான் பிரபுஜி வந்து பிளான் பண்ணிருக்காரு. அதனால we'll focus only. நான் பிஜி ஸ்லோகா லேர்னிங் கிளாஸ் போயிட்டேன், எனக்கு தெரியாம போயிடுச்சு, அதனால. நோ ப்ராப்ளம் மாதாஜி, யூடியூப் இருக்கு, நீங்க கேட்டுக்கலாம். ஓகேம்மா, தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. எஸ், நான் ஸ்கிரீன் ஷேர் பண்ணிட்டு. நேத்து நம்ம 31 ஸ்லோகம் வரைக்கும் முடிச்சோம். லெவல் 1க்கு எல்லாருமே வந்து உங்களால முடிஞ்ச சேவை செய்யுங்க. லெவல் 1க்கு உங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள் எல்லாம் வந்து ஷேர் பண்ணி ஜாயின் பண்ண சொல்லுங்க. ஸோ இப்போ வந்து 3 PMக்கு வந்து நம்ம சுகன்யா மாதாஜி எடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து 7 PM நான் எடுக்கிறேன் நான். ஸோ நீங்க எல்லாரும் உங்களுக்கு தெரிஞ்ச வாக்கெல்லாம் சொல்லி இந்த ஞானத்துக்கு அவங்களுக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு உங்களால முடிஞ்ச சேவையை நீங்க செய்யுங்க. மாதாஜி, சுகன்யா மாதாஜி 6 o'clock சொல்லுங்களா மாதாஜி? இப்ப வந்து நம்ம சிங்காரம் செல்வம் பிரபுவும் சுரேஷ் பிரபுவும் எடுக்க போறாங்க. 6 o'clock. ஆமா, 6 o'clock இருக்கு. யூத் இருக்கு மாதாஜி 6 o'clock. சோ உங்க பிள்ளைகள் எல்லாத்தையுமே சேர வைங்க. சுகன்யா மாதாஜி வந்து 3 o'clock சொல்றாங்களா? 3 o'clock அடல்ட்ஸ்க்கு சொல்ல போறாங்க இந்த மாசத்துல இருந்து. ஓகே ஓகே, தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. 3 PM கூட வந்து அடல்ட்ஸ் இருக்கு. இதனால வரைக்கும் அடல்ட்ஸுக்கு வந்து பாத்தீங்களா 2 பேட்சஸா 3 PM-உம் 7 PM-உம் இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வாட்டில இருந்து நம்ம சுகன்யா மாதாஜி எடுப்பாங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சாக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदण्डिकम्. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधा कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरंगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கம், வந்தனங்கள். நாம நேத்து பார்த்தது நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்ல பாத்தீங்கன்னாக்கா ஒரு ரீகேப், ஒரு 5 minutes முடிச்சுட்டு நம்ம இந்த ஸ்லோகத்துக்கு போகலாம். ஸோ இந்த பகவத்கீதையில பாத்தீங்கன்னாக்கா கீத மகாத்மியத்திலேயே பாத்தீங்கன்னாக்கா சங்கராச்சாரியார், அதுவும் நான் சொல்லாம நேத்து அந்த வீடியோவை நான் காட்ட மறந்துட்டேன். ஸோ இன்னைக்கு நம்ம செஷன் முடியும் போது அந்த வீடியோவோட முடிச்சிடலாம். ஸோ இந்த கீத மகாத்மியம் பத்தி பேசணும்னா நம்ம நிறையவே சொல்ல வேண்டியிருக்கும். ஆனா அந்த அளவுக்கு நமக்கு ஞானம் பத்தாது. ஆனா இந்த ஃபர்ஸ்ட் 700 ஸ்லோகங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் 45 minutesல சொன்னார். யாருக்கு? அர்ஜுனருக்கு. ஆனா நமக்கு ரொம்ப நாள் கேட்கணும், கேட்டாதான் அதனுடைய ஞானத்தை வந்து ஓரளவுக்காவது நம்மளால புரிந்து கொள்ள முடியும். ஸோ என்ன, நமக்கு எல்லாமே லிமிட்டெட் சென்சஸ் தான். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா லிமிட்டெட்.
அன்லிமிட்டெட் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய வைபவங்கள். ஆனா நமது எல்லாமே லிமிட்டெட் தான். நம்ம எல்லாமே அணு சைஸ். ஸோ இந்த டிஃபிஷியன்சியோடு இருக்கக்கூடிய நமக்கு இந்த பிராப்தத்தை வந்து பகவான் வந்து கொடுத்துருக்காரு, கேட்கணுன்ற அந்த பிராப்தத்தை. அதுக்கு அவருக்கு நம்ம வந்து எப்பவுமே வந்து நமஸ்காரங்களை சொல்லிட்டு சேவிச்சுட்டு நாம இந்த சாப்டருக்குள்ள போகலாம். முதல்ல பாத்தீங்கன்னாக்கா திருதராஷ்டர் பேசுகிறார். சோ அதாவது அந்த அதாவது 2 பக்கத்துல இருக்கிறவங்களும் வந்து பாத்தீங்கன்னாக்கா குருக்ஷேத்திர ஸ்தலத்துல வந்து நின்னுண்டு என்ன பண்றாங்க, என் பிள்ளைகளும் அதாவது பாண்டுவின் பிள்ளைகளும் என்ன செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா ஒரு கொஷின் வைக்கிறாரு சஞ்சயனுக்கு. சஞ்சயன் பாத்தீங்கன்னாக்கா அவருடைய பிள்ளையான அதாவது துரியோதனன் திருதராஷ்டருடைய பிள்ளையான துரியோதனனை பற்றி கொஞ்சம் அதை ஏன்னா அவருடைய வீக்னஸே வந்து துரியோதனன் இல்லையா திருதராஷ்டருக்கு. சோ அங்க அந்த பேட்டில் ஃபீல்ட்ல வந்து என்ன நடக்க போகிறதுன்ற பயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா திருதராஷ்டருக்கு இருக்கு. சோ அதனால அவரை வந்து அந்த மன சங்கடத்துல இருந்து கொஞ்சம் இது பண்றதுக்காக பாத்தீங்கன்னாக்கா துரியோதனனை பற்றி கொஞ்சம் சொல்ல ஆரம்பிக்கின்றாரு சஞ்சயன் வந்து. சோ அங்கே வந்து மன்னன் துரியோதனன் அப்படிங்கிற ஒரு இதுதான் எடுத்துட்டு வராரு. சோ அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு வேல்யூ கொடுத்து ஹி பீயிங் எ பொலிட்டிஷியன் அவன் வந்து 2 பக்கத்தினுடைய படைகளை பற்றியும் அவர்கள் தத்தம் சங்குகள் பத்தி இந்த பக்கம் இருக்கக்கூடிய மகாரதர்கள் யாரு, 2 அதாவது பாண்டவர்கள் பக்கம் இருக்கக்கூடியவங்க யாரு, கௌரவர்கள் பக்கம் இருக்கிறவங்க யாரு, இது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா துரியோதனன் பேசுறத வந்து பாத்தீங்கன்னாக்கா சொல்றாரு சஞ்சயன் வந்து திருதராஷ்டருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம அர்ஜுனன் வந்து சொல்றாரு, பார்த்த சாரதியான நம்ம பகவான் கிட்ட 2 படைகளுக்கு மத்தியில கொண்டு போயிட்டு இந்த ரதத்தை நிறுத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அச்சுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாரு. சோ பகவானும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதே மாதிரி ரதத்தை நிறுத்தி சோ இங்க இருக்கக்கூடிய குரு வம்சத்தினை பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் இப்போ வந்து அர்ஜுனனுடைய கருணை அந்த 2 பக்கத்துல இருக்கக்கூடிய உறவினர்கள், நண்பர்கள், பிள்ளைகள், பேரன்மார்கள், பாட்டன்மார்கள், மாமாக்கள் இவங்க எல்லாரையுமே பார்த்து கம்பேஷன் கருணையால ஒரு உன்னதமான டிவோட்டி பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு கருணை என்பது அவருடைய சுபாவமாக ஆகிவிடும். சோ இத்தனை பேரை கொன்னுட்டு நான் இந்த ராஜ்யத்தை ஆளணுமா, அதனால வரக்கூடிய இன்பம் எனக்கு தேவையே இல்லை அப்படிங்கிற ஒரு இதோட பாத்தீங்கன்னாக்கா அதை நினைக்கும் பொழுது அவனுடைய உடல் எல்லாம் நடுங்குகின்றது, கை கால்கள் எல்லாம் நடுங்கிறது, கையில் இருக்கக்கூடிய அந்த காண்டிபமும் நழுவ ஆரம்பிக்கின்றது, வாய் உலர்கிறது, அதுக்கப்புறம் மயிர்கூச்சம் எல்லாமே உடல் எல்லாமே எரிகின்றது அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் வந்து சொல்லுவாரு. சோ இப்ப வந்து மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனனே வந்து கண்டினியூ பண்ற ஸ்லோகம் தான் இது. கிம்மோ ராஜேன கோவிந்தா கிம்போகைர் ஜீவிதேன வா ஏஷாம் அர்த்தே காங்க்ஷிதம் நோ ராஜ்யம் போகா சுஹானே ச தைமே வசிஷ்டா யுத்தேஹே பிராணாம் ஸ்தக்தைவ தானானி ச ஆச்சார்ய பித்ரா புவாஸ் ததைவ சாபிதாமஹா மாதுலா ஸ்வசுரா பௌத்ரா शैल्या संबंधिनस्तथा एथा नाहन्तुम् इच्छामि गहनोक्ति मधुसूदना. சோ இப்ப எல்லாருமே 2 பக்கத்துல இருக்கிற படை வீரர்களை பற்றியும் தன்னுடைய பிள்ளைகள், பேரன்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா பாட்டன்மார்கள் எல்லாரையும் பத்தியுமே வந்து வர்ணிக்கிறாரு நம்ம அர்ஜுனன். அபி திரைலோக்கிய ராஜ்யஸ்யா உலகம் அதாவது ராஜ்யம் கிடைத்தாலும் ஏதோ கிம்னே மகே கிருதே நிஹதே தார்த்த ராஷ்டிரான்னா காப்ரிதிஹி ஷயா ஜனார்தனா அப்படின்ட்டு வந்து சொல்ல ஆரம்பிக்கின்றார். அவர் இந்த வெற்றியையோ 3 உலகங்களுமே எனக்கு கிடைத்தால் கூட எனக்கு அந்த ராஜ்யமும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா பார்த்தன் வந்து சொல்ல ஆரம்பிக்கின்றார். சோ கிம் மீன்ஸ் வாட். சோ ஜீவிதம் அதாவது பாத்தீங்கன்னாக்கா இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து தன்னுடைய வாழ்நிலைகளை எல்லாத்தையுமே சமர்ப்பணம் பண்றதுக்காக தான் இங்க வந்திருக்காங்க இல்லையா. போர் முனையில பாத்தீங்கன்னாக்கா யார் உயிர் இருக்கும் நிலைத்திருக்கும், யார் உயிர் போகும் என்று யாராலுமே வந்து சொல்ல முடியாது. அதனால இந்த பக்கம் இருக்கக்கூடிய பித்தரா அதாவது தந்தைமார்கள், பிதாமக பாட்டன்மார்கள், புத்திரர்கள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்வசூராஸ் அதாவது பாத்தீங்கன்னாக்கா மாமனார்கள், ஏன்னா விராட்டனும் சரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா விராட்டன், அதுக்கப்புறம் துருபதன் இவங்க எல்லாருமே சம்பந்தினர்கள். சோ இவங்க எல்லாரும் கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த பக்கம் வந்து நின்னிருக்காங்க. மதுசூதனா மது என்ற அரக்கனை அழித்தவனே. சோ ஜனார்தனா நம்ம இந்த உயிர் ஜனா என்றாலே நாம் எல்லாருமே இந்த உயிர்வாழிகளை ரட்சிப்பவர் தான் வந்து ஜனார்தனன்.
சோ இந்த ஃபார் சேக் ஆஃப் இந்த உலகத்தை பற்றியுமே எனக்கு கிடைச்சா கூட நான் இந்த திருதராஷ்டிரன் மக்களோட போர் புரிவதற்கு நான் தயாராக இல்லை அப்படிங்கிற ஒரு இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க வந்து வைக்கிறார் ஆக்சுவலி. சோ ஐ விஷ், வை ஷுட் ஐ விஷ், நான் எதுக்காக வந்து இவர்களை கொல்லணும், தோ ஐ மே சர்வை, நான் வந்து இந்த உலகத்துல வாழ முடியும் என்றது நான் வாழவேன்ற அந்த இது தெரிஞ்சா கூட எதுக்காக நான் வந்து இவங்க எல்லாத்தையுமே கொல்லணும், எல்லாருமே தம் வாழ்வினங்களை எல்லாம் இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா சமர்ப்பணம் செய்து இங்க இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது அந்த உயிர் வாழிகளை கொன்றி அதனால் எனக்கு என்ன லாபம் அப்படிங்கிற ஒரு உலகமே கிடைச்சா கூட எனக்கு நான் வந்து போர் புரிய தயாராக இல்லை. லெட் அலோன் திஸ் எர்த், எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. கோவிந்தா, நேத்து ஒருத்தவங்க கேட்டாங்க, கோவிந்தர் என்றால் அதாவது பசுக்களுக்கும் நம்மளுடைய புலன்களுக்கும் பாத்தீங்கன்னாக்கா மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியவர் நாமம் தான் கோவிந்தம் என்பது. சோ கோவிந்தம் என்ற அந்த மகிழ்ச்சியை கொடுக்கணும், பிளஷர் என்னாலே மகிழ்ச்சி இல்லையா? சோ அந்த ஆனந்த நிலையை கொடுக்கக்கூடிய நாமம் வந்து பகவானுடைய நாமம் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனா இண்டிகேட்ஸ் வாட் வில் சாட்டிஸ்ஃபை ஹிஸ் சென்சஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இங்க நடக்க போகக்கூடிய இந்த போர்ல எல்லாமே அழிவு மட்டும்தான் தெரிகிறது. இதனால் என்னுடைய புலன்கள் என்ன சந்தோஷத்தை வந்து கொடுக்க போகிறது இந்த அழிவு வந்து அப்படின்ற ஒரு கொஸ்டின் தான் வந்து கேட்கின்றார். இங்க வந்து நம்ம அர்ஜுனர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து ரெப்ரசன்ட் பண்றதே உடல் ரீதியான அதாவது இந்த பௌதீக உடல் சம்பந்தப்பட்ட திருப்தியை மட்டும்தான் அவர் வந்து காண்கின்றார், அதாவது சந்தோஷத்தை. ஆனா ஆன்ம ரூபத்துல பாத்தீங்கன்னாக்கா தர்மத்தை நிலைநிறுத்துவதால் வரக்கூடிய சந்தோஷத்தை பற்றி அவர், அதாவது நிறைவு பற்றி அவர் வந்து ஆலோசிக்கவில்லை. சோ ஏன்னா எல்லாரையுமே வந்து உடல் ரீதியாக தான் அவர் வந்து காண்கின்றார். So Lord will satisfy the senses of living entities as much as they deserve, but not to the extent they may covet. அதாவது அவங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு பாத்தீங்கன்னாக்கா பகவான் எல்லாருடைய இது சந்தோஷத்துக்காக பாத்தீங்கன்னாக்கா திருப்திக்காக அவருடைய அருள் பாலிப்பு என்பது நடந்து கொண்டேதான் இருக்கும். ஆனா நமக்கு தான் பாத்தீங்கன்னாக்கா டிசையர்ஸ் வந்து ஒரு அளவே கிடையாது. சோ நமக்குடைய டிசையர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு அதாவது ஸ்டார்டிங் பாயிண்ட்டும் எண்ட் பாயிண்ட்டும் முதலும் முடிவும் என்பது நமக்கு கிடையாத ஒன்று. சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா டீப் அஃபெக்ஷன் ஆஃப் அர்ஜுனாஸ் டீப் அஃபெக்ஷன் ஃபார் த கம்யூனிட்டி அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இஸ் எக்ஸிபிட்டட் ஹியர் பார்ட்லி டியூ டு ஹிஸ் நேச்சுரல் கம்பேஷன் ஃபார் ஹிம். அதாவது நேச்சுரலா பாத்தீங்கன்னாக்கா நம்ம கூட இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தீங்கு நேருகிறது என்றால் அதை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக சகித்து கொள்ள முடியாது. அது வந்து ஒரு உன்னதமான மனிதருடைய இயல்பு. சோ பகவானுடைய பக்தர்களும் அந்த உன்னத இயல்பை உடையவர்கள். அர்ஜுனனும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு உன்னதமான ஒரு பக்தன், அதனால அவனுக்கும் அந்த கருணை என்பது இயற்கையிலே இருக்கக்கூடிய ஒன்று. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவனுக்கு அந்த அஃபெக்ஷனாலதான் ஃபேமிலி மேல் இருக்கக்கூடிய அந்த பாண்டிங்னால தான் பாத்தீங்கன்னாக்கா நான் போர் புரிய மாட்டேன் அப்படிங்கறத வந்து முன்னாடி வைக்கிறார் ஆக்சுவலி. சோ அதனால he is therefore not prepared to fight. Everyone wants to show his opulence to friends and relatives in the battlefield இல்லையா? எப்பொழுதுமே பாத்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாருக்குமே வந்து நம்மளுடைய வீர பராக்கிரமசாலியை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு வீரனானவன் தன்னுடைய முன்னோர்கள் முன்னாடியோ இல்லை தன் குடும்பத்தினர் முன்னாடியோ பாத்தீங்கன்னாக்கா அந்த பராக்கிரமத்தை வந்து காட்டணும்ட்டு எப்பவுமே ஒரு வீரனார் இருக்கிறவனுக்கு உண்டு. ஆனா இங்க வந்து அர்ஜுனனுக்கு வந்து தன்னுடைய குடும்பத்தின் மேல் இருந்த பற்றுதலால கம்பேஷனால பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு அதையும் செய்யறதுக்கு அவருக்கு வந்து விருப்பமே கிடையாது. பட் அர்ஜுனா fears that all his relatives and friends will be killed in the battlefield. இந்த போர் முனையில பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருமே வந்து இறந்து விடுவார்கள், அழிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற அந்த பயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனனுக்கு வந்து இருக்கின்றது. அதனால he is unable to share his opulence after victory. அவருடைய அந்த பராக்கிரமசாலியை வந்து காட்டுவதற்கு வந்து அவருக்கு முடியவில்லை. This is the typical calculation of a material world. சோ எவ்வளவு அழகா பாத்தீங்கன்னாக்கா நம்ம பிரபுபாதா இங்க சொல்லியிருக்கார், டிபிக்கல் கால்குலேஷன். இந்த பௌதிக வாழ்க்கையில பாத்தீங்கன்னாக்கா திஸ் இஸ் த டிபிக்கல். ஏன்னா நம்ம எல்லாருமே உடலால தான் எல்லாருமே நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்றோம் இல்லையா? ஆத்மாவு எப்பவுமே நித்தியமானது, அது அழிவற்றது அப்படிங்கிற அந்த ஞானம் வந்து நமக்கு இருப்பதே கிடையாது. உடல்ல விட்டு இந்த உயிர் போயிட்டா நம்ம எல்லாத்தையுமே இழந்துட்ட மாதிரி நமக்கு அந்த கருணையான அந்த மனசால நமக்கு எப்போதுமே பாத்தீங்கன்னாக்கா நம்ம ரியலைசேஷனே அந்த மெட்டீரியலிஸ்டிக் வேலை தான், பௌதீக இயற்கையில தான் நம்மளுடைய தாட் ப்ராசஸே போறது. ஆனா டிரான்ஸ்டென்டல் லைஃப் வந்து பாத்தீங்கன்னாக்கா டிஃபரெண்ட். அதாவது ஆன்மீக தன்மை உடைய ஆன்மாவுடைய லைஃப் வந்து பாத்தீங்கன்னாக்கா டிஃபரெண்ட். இட் இஸ் அன்பார்ன், அதாவது பிறப்பற்ற
இறப்பற்ற தன்மை, நித்தியமான தன்மை, பழமையான தன்மை, இது எல்லாமே இந்த ஆன்மாவுக்கு உண்டு. பற்பல பிறவிகள் கடந்ததுதான் இந்த ஆன்மா. இந்த ஜென்மத்துல நாம இந்த உடலை தரித்திருக்கின்றோம். சோ நாம செய்த கர்மங்கள், நம்மளுடைய உணர்வுகள் என்னென்ன இருந்ததோ உயிர் விடும் பொழுது அதை ஏற்றுக்கொண்டு பாத்தீங்கன்னாக்கா நாம மீண்டும் ஒரு உடலை வந்து தரிப்பதற்காக புறப்படுகின்றோம். எப்படி நாம டெய்லி குளிச்சு அதாவது பாத்தீங்கன்னாக்கா புதிய ஒரு ஆடையை நாம வந்து இந்த உடலுக்கு இந்த உடல் ஏற்றுக்கொள்கின்றதோ அதே மாதிரிதான் இந்த ஆன்மாவும் வேறு ஒரு உடலை வந்து ஏற்கின்றது இறந்த பிறகு. அதுதான் டிரான்ஸ்மைக்ரேஷன் ஆஃப் சோல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது ஒரு உடலை விட்டு இன்னொரு உடலுக்கு வந்து செல்கின்றது. Since a devotee wants to satisfy the desires of a Lord, he can be willing to accept all kind of services of the Lord, and if the Lord is not willing, he should not accept the first thing. அதாவது ஆனா ஒரு நார்மலான மனிதனுக்கு இருக்கக்கூடிய இயல்பு இந்த பௌதீக உலகத்திற்கு சம்பந்தப்பட்ட செயல்களோட இருக்கக்கூடிய நேச்சர் தான், இயற்கை. ஆனா ஒரு உன்னதமான பக்தன் எப்பொழுதுமே பகவானை திருப்திப்படுத்துவது, அவருக்கு என்ன எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதை தான் வந்து பூர்த்தி செய்யணும்ன்ற அந்த இயல்பு வந்து தானாக வந்து அமைந்துவிடும். சோ பகவான் என்ன நினைக்கிறாருங்க? தர்மத்தை நிலைநிறுத்தணும், அதர்மத்தை வந்து வேரோடு அறுக்கணும், அதுக்கப்புறம் பக்தர்களை ரட்சிக்கணும். இது 3 தான் பகவானுடைய மெயின் திங். இதோ இந்த லோக கல்யாணத்திற்காக அவர்கள் வந்து சேவை செய்யணும்ன்றதுதான். சோ அப்படி இருக்கும் பொழுது பக்தனா இருக்கக்கூடிய அர்ஜுனனிடம் அவர் என்ன எதிர்பார்க்கின்றார்? அனைத்தையுமே துறந்து, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக வாழ்க்கையில் மேல இருக்கக்கூடிய பற்றுதல், அதாவது அந்த கம்பேஷனையும் வந்து தூரமா வைக்கணும். ஏன்னா இப்ப கடமை எது, அதுதான் முக்கியம். அததான் வந்து பகவான் வந்து எப்பவுமே எதிர்பார்க்கிறது. அர்ஜுனனுக்கும் அதே தான் வந்து போதிக்கின்றார் இங்க. அக்செப்ட் ஆல் கைண்ட் ஆஃப் ஆப்புலன்சஸ் ஃபார் த சர்வீசஸ் ஆஃப் லார்ட். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இயல்புகள் எல்லாமே வந்து பகவானுடைய சேவைக்காக நாம வந்து அதை உபயோகப்படுத்தணும். சோ இந்த நாக்கு வந்து பகவானுடைய நாமங்களை உச்சரிப்பதற்கு நாம உபயோகப்படுத்தணும். இந்த கைகள் பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு பாத்தீங்கன்னாக்கா பூஜை செய்வதற்காக நம்ம வந்து அவருடைய அர்ச்சனை செய்வதற்காக உபயோகப்படுத்தணும். பிரசாத விநியோகத்திற்காக உபயோகப்படுத்தணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இந்த கால்கள் வந்து அவர் இருக்கக்கூடிய ஸ்தலங்களாக இருக்கக்கூடிய, அதாவது பகவான் இருக்கக்கூடிய அந்த திவ்ய தேசங்களுக்கு செல்வதற்காக உபயோகப்படுத்தணும். சோ எவ்ரி பார்ட் ஆஃப் த ஹியூமன் பாடி பாத்தீங்கன்னாக்கா நாம இந்த ஆத்மா இங்க குடிக்கொண்டு இருக்கும் பொழுது இந்த உடலை வந்து நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா அனைத்துமே தெய்வீக காரியங்களுக்கே நாம வந்து உபயோகப்படுத்தணும். சோ அதோட சேர்த்து நம்ம இந்த பௌதீக இயற்கையில நமக்குன்னு என்ன கடமை இருக்கோ அதை கண்டிப்பாக செய்யணும். அந்த கடமையை வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி செய்யணும். இதுதான் பகவான் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறதே. சோ இங்க வந்து நீ கொல்ல போறேன்னாக்கா நீ ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தான். நாம எல்லாருமே வந்து ஒரு கருவிகள் தான். நாம ஒரு பகவானுடைய கைங்கரியம் செய்கின்றோம் என்றால் நம்ம வீட்டுல ஃபேமிலியை ரட்சிப்பது கூட பாத்தீங்கன்னா அதுவும் பகவானுடைய கைங்கரியம் தான். நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை தான். ஒரு குடும்ப தலைவனாக மனைவி மக்களை ரட்சிப்பது நம்மளுடைய கடமை. அவர்களை வந்து நல்வழியில எடுத்துட்டு போக வேண்டியது நம்ம கடமை. சோ இது வந்து பௌதீக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள். அதுவும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய கைங்கரியமா நினைச்சுதான் நம்ம செய்யணும். சோ இது நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை. அதேதான் வந்து இங்க பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனனுக்கு பகவான் சொல்றார், நீ ஒரு போர் வீரன், சோ உன்னுடைய கடமை நீ செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. At this point, he did not know that Krishna has already killed them before. ஏன்னா ஆல்ரெடி பகவான் ஏற்பாட்டால அனைவருமே வந்து மரணத்தை கண்டுவிட்டனர். அது விஸ்வரூப தரிசனத்துல பார்க்கும் பொழுது சொல்லுவார். சோ இனிஷியலா அந்த தரிசனத்தை பார்க்க போகிற அர்ஜுனன் பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து மெய் சிலிர்த்து போய் பக்தி பரவசத்தோடு அவர் பகவானை வந்து சேவிக்க ஆரம்பிக்கின்றார். ஆனா இறுதியில வந்து ஃபியூச்சர்ல நடக்க போறதையும் பார்க்கும் பொழுது அவருடைய அந்த அநேக வாய்கள்லயும் சரி பாத்தீங்கன்னாக்கா எல்லாருமே வந்து நசுக்கப்படுவதை வந்து அந்த பற்களுக்கிலே பார்க்கும் பொழுது அப்பதான் அவர் வந்து பயமே வருது. சோ ஆல்ரெடி இறந்து போனவங்க தான் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா மரணத்தை கண்டு விட்டனர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஸ்வரூப தரிசன யோகத்துல வந்து சொல்லுவார். சோ அந்த ஞானம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனனுக்கு இந்த ஸ்டார்டிங் ஃபேஸ்ல இருக்கிறதுல அந்த விசிபிலிட்டி. சோ நேச்சுரலி as a natural devotee of Lord, Arjuna did not like to retaliate against his miscreant brothers and cousins. ஆனா மிஸ்கிரியன்ட்னாக்கா தவறு இழைத்த
தன்னுடைய பந்தங்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா கௌரவர்களை வந்து ரிட்டாலியேட்னாக்கா திருப்பி அவங்க மேல வந்து தாக்குதல் கொடுக்கிறது. சோ அர்ஜுனருக்கு வந்து அது செய்ய வந்து விருப்பம் இல்லை. ஆனா பகவான் வந்து சொல்றாரு தே ஷுட் பி கில்ட். ஏன்னா அதர்மத்தை அவர்கள் செய்ததால் அதற்கான அந்த பலனை வந்து அவர்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இப்ப நாம எல்லாம் கூட பாத்தீங்கன்னாக்கா நம்ம நல்ல கர்மங்கள் செய்யாதவர்கள். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுமே கர்மம் தான். ஆனா அது நற்கர்மமா துர்க்கர்மமா என்பது அது நாம தான் நம்ம நினைச்சு, அதாவது அதை யோசிச்சு நம்ம செய்யணும். அந்த ஞானத்தை பெற்று செய்யணும். ஆனா எல்லா சமயத்திலுமே நம்ம அதை அப்ளை பண்றது கிடையாது, செய்து விடுகின்றோம். ஆனா செய்த நற்காரியத்திற்கும் சரி கெட்ட காரியத்துக்கும் சரி அதனுடைய பலன்களை நாம என்னைக்கு இருந்தாலுமே அனுபவிக்கத்தான் வேண்டும். பகவான் யாரையுமே பனிஷ் பண்றது கிடையாது. ஆனா நாம செய்த கர்மங்கள்னாலதான் நாம இங்க உழநின்று இருக்கோம் அப்படிங்கிற ஞானத்தை நாம எடுத்துக்கணும். The devotee of the Lord does not retaliate against the wrongdoer, but the Lord does not tolerate any mischievous done by to the devotee by the miscreants. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு உன்னதமான பக்தனுடைய நிலை எப்படின்னாக்கா, நமக்கே ஒரு தீங்கு இழைத்தாலும் அவர்களை திருப்பி தாக்க கூடாது என்பதுதான் ஒரு பகவானுடைய பக்தனுக்கு இருக்கக்கூடிய இயல்பு. ஆனா பகவான் அப்படி கிடையாது. தன்னுடைய பக்தர்களுக்கு செய்த, அதாவது அவர்களுக்கு இழைத்த தீங்குக்கான வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்படிப்பட்டவர்களை அவர் கண்டிப்பாக வந்து ஏற்றுக்கொள்வதே இல்லை. டாலரேட், he cannot tolerate the miscreants actually. So துரியோதனன் அவர்கள் செய்த பாதகமான செயல்கள் பாண்டவர்களுக்கு அது பகவானால ஏத்துக்க முடியவில்லை. அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா இங்க வந்து அவர்களுக்கான அந்த கர்மங்களுக்கான விளைவுகளை வந்து அவர்கள் சந்திக்கத்தான் வேண்டும் அப்படிங்கிற அந்த இதை வந்து பகவான் வந்து எடுத்துட்டு வரார். So Lord can excuse a person who has his own account, but he excuses no one who has done harm to his devotees. இது ரொம்ப இது வந்து நம்ம ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு வரி. சோ நாம ஒரு உன்னதமான பக்தனாக இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு வந்து நாம என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு தீங்கான காரியமும் செய்யவே கூடாது. ஏன்னா அதுதான் நமக்கு பாவமாக வந்து சேரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு குருவனுடைய வார்த்தையை வந்து பாத்தீங்கன்னாக்கா சிரம் மேற்கொண்டு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவரை நிந்திப்பது, அவர் சொன்ன செயல்களை செய்யாம போவது, இது எல்லாமே வந்து நமக்கு பாவமாக வந்து சேரும். அதனால வந்து ஒரு பக்தரை வந்து என்னைக்குமே வந்து அவமானப்படுத்தக்கூடாது. ஒரு வைஷ்ணவனையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா என்னைக்குமே அவமானப்படுத்தக்கூடாது. அது என்னைக்குமே பகவான் வந்து ஏற்றுக்கொள்வதே கிடையாது. 36th ஸ்லோகம். பாபம் ஏவஸ்ரயே தஸ்மான் அத்வைதான் அதயாத் இனஹ தஸ்மான் நாரஹ வயம் ஹந்தும் தார்தராஷ்டிரான் ஸ்வபந்தவான் ஸ்வஜனம் ஹி கதம் ஹத்வா சுஹினா ஷ்யாம மாதவா. சோ மாதவா, மா என்றால் தாயாரை குறிக்கிறது. தாயாருடைய அதாவது அவருடைய கணவர். சோ அதான் ஸ்ரீ, அதுதான் வந்து மாதவா அப்படின்னு சொல்லுவாங்க. சின் வில் ஓவர் கம் as if we slay aggressors, such aggressors. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அப்படிப்பட்ட அக்கிரமக்காரர்களை, அக்ரஸர்ஸ் என்றால் அக்கிரமக்காரர்கள் ஆக்சுவலி, அவர்களை வந்து கொன்றால் நம்ம பாவங்களிலிருந்து கண்டிப்பாக விடுதலை அப்படின்னு சொல்றார். வில் ஓவர் கம். So therefore it is not proper for us. அதாவது அர்ஜுனன் என்ன சொல்றாருனாக்கா நமக்கு நிறைய பாவங்கள் வந்து சேரும் அப்படிப்பட்ட அக்கிரமக்காரர்களை கொண்டால் அப்படின்னு சொல்றதுதான் இது. Therefore it is not proper for us to kill the sons of Dhritarashtra and our friends. ஆனா பகவான் சொல்வாரு, உனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை செய்யும் பொழுது அதனால் வரக்கூடிய பாவங்கள் எதுவுமே உன்னை பந்தப்படுத்தாது. இதுதான் நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மை. நமது கடமை எதுவாக இருந்தாலும் அந்த கடமையினால் வரக்கூடிய பாவங்கள் நமக்கு என்னைக்குமே வந்து சேருவது கிடையாது. அததான் இதுக்கு ஒரு ரிப்ளையா வந்து பகவான் பின்னாடி சொல்வார். ஆனா இவர்களை கொல்வதால் நமக்கு பாவங்களே வந்து சேரும்னு சொல்வார். சோ த ஹஸ்பண்ட் ஆஃப் goddess of fortune, அதிர்ஷ்ட தேவதையினுடைய கணவரே, how could we be happy by killing our own kinsman? நம்மள சொந்த உறவினர்களை கொல்வதால் நமக்கு எவ்வாறு நன்மை வரும், அதனால் வரக்கூடிய சந்தோஷம் என்ன அப்படின்றது வந்து கேட்கிறாரு. ஆஸ் பர் வேதங்கள் பிரகாரம் பாத்தீங்கன்னாக்கா 6 விதமான அக்கிரமக்காரர்கள், இந்த மாதிரி பாவங்கள் செய்பவர்களுக்கு விமோக்ஷமே கிடையாது. சோ என்னென்ன பாவங்கள் அப்படின்ட்டு பார்க்கலாம். ஒருத்தருக்கு உணவுல நஞ்சு கலந்து கொடுப்பது. சோ இதுல பாத்தீங்கன்னாக்கா துரியோதனன் நம்ம பீமனுக்கு பாத்தீங்கன்னாக்கா நஞ்சு கலந்து கொடுத்தார். ஒன் who sets fire to the house, அதாவது வாழ்கின்ற வீட்டுக்கு வந்து நெருப்பு வைக்கிறது. ஒன் who attacks with deadly weapons, அதாவது பாத்தீங்கன்னாக்கா கடினமான ஆயுதங்களால ஒருத்தரை தாக்குவது. ஒன் who plunders the riches,
அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது நல்ல செல்வம் இருப்பவர்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களை வந்து நடு ரோடுக்கு எடுத்துட்டு வந்து விட்டுருவாங்களே, சீட் பண்ணி அவங்கள மோசம் செஞ்சு பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய செல்வங்களை அபகரித்தல். ஒன் ஹூ ஆக்கியூபைஸ் அதர்ஸ் லேண்ட். ஸோ அதாவது இது எல்லாமே நம்ம நிலத்து அதாவது பாத்தீங்கன்னா விவசாயிகளுடைய இதுல பாத்தீங்கன்னாக்கா வரப்போரமா இருக்கும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா ஒரு வரப்பு பாத்தீங்கன்னாக்கா பக்கத்து நிலத்துக்காரா இருந்தாக்கா கொஞ்சம் கொஞ்சமா பாத்தீங்கன்னாக்கா ஆக்கிரமிச்சுக்கக்கூடிய அந்த தன்மை உண்டு இல்லையா, ஒரு அடியா அந்த மாதிரி எல்லாம். சோ அந்த மாதிரி வந்து ஒருத்தருடைய நிலத்துல போய் நம்ம வந்து எடுத்துக்க கூடாது. அதுக்கப்புறம் ஒன் ஹூ கிட்னாப்ஸ் அனதர் வாய், இன்னொருத்தருடைய மனைவியை வந்து கவர்ந்து செல்லுதல். ராவணன் நம்ம சீதை தாயாரை பாத்தீங்கன்னாக்கா கவர்ந்து சென்றான். சோ இந்த மாதிரி பாவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா விமோக்ஷனமே கிடையாது. சோ சச் அக்ரஸர்ஸ் ஆர் வாட் டு பி கில்ட். இப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே அவர் கொல்லப்பட வேண்டியவர்கள். நோ சின் இஸ் இன்கர்ட் பை கில்லிங் சச் அக்ரஸர்ஸ். இப்படிப்பட்டவர்களை கொல்வதால் எந்த பாவமும் வந்து சேருவது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இங்க சொல்ல போகின்றார். சோ பாத்தீங்க சச் கில்லிங் ஆஃப் aggressors is quite befitting for any ordinary man, but Arjuna was not an ordinary man இல்லையா. அர்ஜுனன் வந்து ஒரு உன்னதமான பக்தன். he was saintly by character and therefore he wanted to deal them with saintly. அவன் வந்து அந்த saintliness வந்து யூஸ் பண்ணி அவங்கள வந்து செய்யணும்ன்ற விருப்பமே கிடையாது. so this kind of saintliness however is not for kshatriya. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆன்மீக தன்மையோட வந்து இப்படிப்பட்ட அக்கிரமக்காரர்களை வந்து மன்னித்தல் என்பது பாத்தீங்கன்னாக்கா அது என்னைக்குமே வந்து நன்மையை பயக்காது. ஆனா அர்ஜுனர் அதே மாதிரிதான் செய்யணும்னு நினைக்கிறான். ஏன்னா அவன் ஒரு உன்னதமான பக்தன். ஆனா சத்திரியனா அந்த செயலை அவனால் செய்யவே முடியாது. ஏன்னா ஒரு சத்திரியனுடைய கடமை என்னன்னாக்கா அதர்மத்தை அழிப்பதுதான் அவனுடைய கடமை. சோ அவன் வந்து ரெஸ்பான்சிபிள் பர்சன். ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெஸ்பான்சிபிள் பர்சன். சோ இந்த மாதிரி வந்து கோழைத்தனமா அவன் வந்து விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் ஏத்துக்கவே இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னாக்கா லார்ட் ராமா வாஸ் செயின்ட்லி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து மனித உருவத்துல வந்த அவர் வந்து தெய்வம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த மாதிரியே செயின்ட்லியா தான் இருந்தார். ஆனா அவர் வந்து ராமராஜ்யத்தை வந்து நிறுவினார். சோ ராவணா வந்து ஒரு பாத்தீங்கன்னா அக்கிரமக்காரன். சோ அவன் வந்து ராமனுடைய வைஃப் வந்து கவர்ந்து சென்றவன் அவன் வந்து. ஆனா sufficient lessons unparalleled in the history of the world இல்லையா. அவனை வதைத்தது பாத்தீங்கன்னாக்கா நம்ம ராமபிரான். சோ அவன் செய்த தவறு வந்து இன்னொருத்தர் மனைவி கவர்ந்து சென்றது. அதுக்கான தண்டனையும் அவன் அடைந்தான் அப்படிங்கறது வந்து நாம தெரிஞ்சுக்கணும். சோ இந்த மாதிரி அக்கிரமக்காரர்களை என்னைக்குமே வந்து விட்டு வைக்க கூடாது. ஆனா நாமெல்லாம் இப்ப இருக்கக்கூடிய இந்த பௌதிக வாழ்க்கையில நாம இருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷன் பிரகாரம், இங்க இருக்கக்கூடிய சிவிலைசேஷன் பிரகாரம் அந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ல என்ன ரூல்ஸ் இருக்கோ அதெல்லாம் நம்ம அபைட் பண்ணி போக வேண்டியிருக்கும். இப்பெல்லாம் யாராவது கிரைம் பண்ணாக்கா நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் நம்ம ரிப்போர்ட் பண்ணணும். ஸோ அந்த காலத்துல வந்து அப்படி இருந்தது. இப்ப இருக்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நாம இருக்கணும் ஆக்சுவலி. ஸோ பிசைட்ஸ் saintly persons are advised to forgive. திஸ் இஸ் த இது ஒரு அதாவது மன்னிக்கும் தன்மை, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா த கிரேட்டஸ்ட் குவாலிட்டிஸ் ஆஃப் எ பியூர் டிவோட்டி. ஒரு பக்தனானவனுக்கு இருக்க வேண்டிய ஒரு குணாதிசயமே பாத்தீங்கன்னாக்கா மன்னிக்கும் தன்மை, பிறர் குறைகளை வந்து பாத்தீங்கன்னாக்கா சுட்டி காட்டாமல் இருத்தல். இது ரெண்டு இருந்தாதான் அவன் வந்து பக்தி பாதையிலே காலடி எடுத்து வச்சிருக்கான் அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறி. இது பின்னாடி நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா தெய்வீக குணங்களை படிக்கும் பொழுது அப்போ இன்னும் டீட்டெயிலா படிப்போம் நம்ம. சச் இன்ஜெக்ஷன்ஸ் ஃபார் செயின்ட்லி பர்சன்ஸ் ஆர் மோர் இம்பார்ட்டன்ட் than the political emergency. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி வந்து இவர் வந்து கம்பேஷன்னால கருணையால அவர் இருக்கக்கூடிய உன்னதமான பக்தர் அந்த நிலையில பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் யோசனை செய்யும் பொழுது தன்னுடைய கடமையாக இருந்தாலும் இது எல்லாத்தையும் விட்டு கொடுத்துடணும்னு நினைக்கக்கூடிய அந்த மனப்பக்குவத்துக்கு வந்து விடுகின்றான். ஆனா ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் பர்சனா இருந்துட்டு அவர் வந்து இதை விட்டு கொடுக்க கூடாதுன்றதுதான் நம்ம பகவானுடைய இது. ஏன்னா அவனுக்கு விதிக்கப்பட்ட கடமை வந்து ஒரு போர் வீரன், அந்த செயலை வந்து அவன் கண்டிப்பாக செய்யணும்ன்றதுதான் பகவானுடையது. அர்ஜுனா கன்சிடர்ட் rather killing than his own kinsman for personal reasons. It would be better to forgive them on the grounds of religion and saintly behavior. அவர்களை மன்னித்து விட்டுறணும்னு நினைக்கிறான். அவர்களால் கொல்லப்பட்டாலும் அதுக்கு மேல ஒரு படியே போயிடுறான். அவர்களால் நான் கொல்லப்படுவதே சால சிறந்தது அப்படின்ற ஒரு வார்த்தையும் வந்து சொல்கின்றான். இப்படிப்பட்டவர்களை கொல்வதால் வரக்கூடிய பாவம் எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு he did not therefore consider such killing profitable. இதனால் நன்மை எதுவுமே கிடையாது. consider such killing profitable simply for the matter of temporary bodily happiness. இங்க இருக்கக்கூடிய இந்த temporary bodily happinessக்காக வந்து இவங்களை எல்லாம் கொல்லணும்ன்ற அவசியமே கிடையாது. ஸோ கிங்டம்ஸ் பிளஷர்ஸ் இதனால் வரக்கூடிய ராஜ்யமோ
நான் அதாவது சந்தோஷமும் எனக்கு தேவையில்லை, ராஜ்யங்களும் எனக்கு தேவையில்லை, சந்தோஷமும் எனக்கு தேவையில்லை அப்படிங்கறது வந்து பாத்தீங்கன்னாக்கா சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஸோ வை ஷுட் ஐ ரிஸ்க் மை லைஃப் இஸ்லாம், ஏதாவது பாத்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கை எதுக்கு அவர் ரிஸ்க் பண்ணணும்? எட்டர்னல் சால்வேஷன் பை கில்லிங் இஸ் ஓன் கிங்ஸ்மேன், தன்னுடைய சொந்த உறவினர்களை நான் எதுக்கு கொல்லணும்ன்ற அந்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க வந்து சொல்ல ஆரம்பிக்கின்றார். இங்க வந்து அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானை மாதவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஏன்னா அதிர்ஷ்ட தேவதருடைய கணவன், மா என்றால் அதிர்ஷ்ட தேவதையான தாயாரை, லக்ஷ்மி தாயாரை குறிக்கின்றது. அவருடைய கணவராக அதாவது நம்ம கிருஷ்ண பரமாத்மாவை வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க வந்து அட்ரஸ் பண்றார். இட்ஸ் a very connection actually. He wanted to point out Krishna as husband of goddess of fortune. He should not have to induce Arjuna to take up the matter which would ultimately bring about misfortune. இதனால பாத்தீங்கன்னாக்கா நமக்கு துரதிர்ஷ்டம் தான் வந்து சேரும் அப்படின்றது வந்து சொல்றதுக்காக தான் வந்து மாதவா அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸ் பண்றாரு இங்க. சோ கிருஷ்ணா அவர் நெவர் பிரிங்ஸ் மிஸ்ஃபார்ச்சூன் டு எனிவன் இல்லையா? தன்னுடைய பக்தர்களுக்கு என்னைக்குமே அவர் நன்மையை தான் வாரி வழங்குகின்றார். அவர் எப்பவுமே வந்து மிஸ்ஃபார்ச்சூனை வந்து எடுத்துட்டு வரவே மாட்டார். அதை தான் வந்து இங்க வந்து நம்ம வந்து பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகத்துல பார்க்க போறோம். யத்யாபி ஏதனா பஷ்யந்தி லோபோபஹத சேதசஹ குலக்ஷய கிருதம் தோஷம் மித்ரதுகேஷ பாதகம் கதம் நேயம் அஸ்மாபிஹ பாபாத் அஸ்மன் நிவர்த்திதும் குலக்ஷய கிருதம் தோஷம் பிராப்யஸ்திபீர்ச்சனார்த்தனஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்போ வந்து பரம்பரையை பற்றி பேச போகின்றார். பாவங்கள் செய்தால் பாத்தீங்கன்னாக்கா இந்த வர்ணசங்கரா அப்படிங்கிறது வந்து கிரியேட் ஆகும் இல்லையா? அதாவது பாத்தீங்கன்னாக்கா வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சில காலம் இருப்பார்கள் நல்வழி நடத்துவதற்கு. பிள்ளைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தந்தையானவர் என்பது மிகவும் முக்கியமான ஒரு என்டிட்டி இல்லையா? அவர்கள் நல்ல வழியில வளர்ந்து ஆளாகி அவர்களும் ஒரு குடும்பத்திற்கு அதிபதி ஆக வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு தந்தையினுடைய கடமை வந்து மிகவும் வந்து இம்பார்ட்டன்ட். ஏன்னா தாய் என்பவள் அன்பை மட்டும் வாரி வழங்குவாள், தந்தை என்பவர் அவனுக்கு நல்வழி காட்டுவது மிகவும் முக்கியமான ஒன்று. சோ அந்த வழி செய்வதற்கு இங்க எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா இந்த போர் முனையில வீட்டுல இருக்கக்கூடிய அந்த தந்தைமார்கள் எல்லாருமே இந்த போர் முனையில எல்லாம் வந்து நின்று இருக்காங்க. அவர்களுடைய அழிவால் என்ன ஆகும்னாக்கா பிள்ளைகளுக்கு நல்வழிப்படுத்தக்கூடிய அந்த ஆப்ஷன் வந்து நமக்கு வந்து போயிடுறது. சோ அதனால அவங்க பாத்தீங்கன்னாக்கா கெட்ட வழிகள்ல போகக்கூடிய மார்க்கம் உண்டு. அதுக்கப்புறம் பெண்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா பாதுகாப்பும் இருப்பதில்லை. பாதுகாப்பு இல்லாதப்ப பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் கலங்கப்படுவதற்கான ஒரு இதெல்லாமே வரும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். அதனால வரக்கூடிய அன்வான்ட் பாப்புலேஷன், அதாவது பாத்தீங்கன்னா தேவையற்ற சந்ததிகள் எல்லாமே உருவாகின்றது. அந்த தேவையற்ற சந்ததிகளால பாத்தீங்கன்னாக்கா அவர்களால பாத்தீங்கன்னா முன்னோர்களுக்கு வந்து கருமாதிகள் வந்து செய்வதும் கிடையாது. அப்படி வந்து பாத்தீங்கன்னா அந்த கருமாதிகள் செய்யாமல் போனால் அவர்களும் பாத்தீங்கன்னா சதா சர்வ காலமும் பாத்தீங்கன்னா நரகத்தில் உழல்வார்கள். சோ இந்த தேவையற்ற பாப்புலேஷன் தான் பாத்தீங்கன்னாக்கா வர்ணசங்கராவாக நம்ம வந்து இங்க பார்க்க போகின்றோம். சோ யாதி அதாவது சட்டன்லி, அதாவது பாத்தீங்கன்னா நான் என்றால் எல்லா இடத்துலயுமே நான் அப்படின்னு வந்தாலே அது பாத்தீங்கன்னாக்கா நாட், அதாவது இல்லை என்று அர்த்தம். டு நாட். பஷ்யந்தி பாருங்கள். லோபம் என்றாலே பாத்தீங்கன்னாக்கா பேராசை. உபஹத ஓவர் பவர்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னாக்கா நல்ல ஆளுமையாட. சேத்தசக அதாவது ஹிருதயங்களில். குலக்ஷயா கில்லிங் த ஃபேமிலி, குலத்தையே வந்து அழிக்கும் தன்மை. கிருதம் டன். தோஷம் என்றால் பாத்தீங்கன்னாக்கா தவறு. தோஷம் என்றால் நாம செய்திருக்கக்கூடிய தவறுகள். மித்ர துரோகே அதாவது பாத்தீங்கன்னா நம்ம இங்க வந்திருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா விரோதிகளாக பாவித்துதான் அங்கே வந்து போர் முனையில் போர் புரிய வேண்டும் இல்லையா? சோ அது வந்து மித்ர துரோகம். பாதகம் அதனால வரக்கூடிய விளைவுகள் பாத்தீங்கன்னாக்கா பாவங்கள். கதம் எதுக்காக. நேயம். சோ நோதிஸ் அதாவது பாத்தீங்கன்னா நேயம் என்பது பாத்தீங்கன்னாக்கா பகவானை பற்றிய ஞானம். அதை பற்றி நம்ம வந்து பின்னாடி படிப்போம். நியாயம். அசம்பிஹ பயஸ், நாம வந்து செய்ய போகிற காரியம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு பாவ விளைவுகளை உருவாக்க போகின்றது. அஸ்மாத் அவர் செல்ஸ். நிவிர்த்திதம் டு சீஸ், அதாவது நிவிர்த்தம் மீன்ஸ் செய்யக்கூடாத செயல் இது. பிரவிற்த்தி நிவிர்த்தி இது ரெண்டும் நம்ம வந்து பின்னாடி படிப்போம். நிவிர்த்தி என்றால் இது செய்யக்கூடாது, செய்யத்தக்கது என்றால் பிரவிற்த்தி, செய்யத்தகாதது என்பது நிவிர்த்தி. குலக்ஷய டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் த டைனாஸ்டி,
அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பரம்பரையே வந்து அழிவுக்கு எடுத்துட்டு வரோம் நம்ம. கிருத்தம் இந்த செயல் போர் புரிவதால் இந்த குலமே பாத்தீங்கன்னாக்கா அழிய போகின்றது. தோஷம் என்றால் இந்த தவறு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா கிரைம். பிரபஷ்யபிஹி, அதாவது பை தோஸ் ஹூ கேன், ஜனார்தனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு ஆக்சுவலி. ஸோ ஆல்தோ தீஸ் மேன், இங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஓவர் டேக்கன் பை கிரீட், பேராசையால் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் கவர்ந்திருந்ததால். துரியோதனனுக்கு பேராசை, அவனுக்கு ஹஸ்தினாபுரம் இருந்தது, நல்ல செல்வங்கள் இருந்தது, பாட்டனார் சேர்த்து வச்ச எல்லாமே அவனுக்கு கிடைத்தது. அனைத்தும் இருந்தாலும் அவனுடைய ஆசை எப்படின்னாக்கா, அதாவது பாண்டவர்களுக்கு எதுவுமே இருக்கக்கூடாது. ஸோ அதாவது தனக்கிட்ட மட்டும்தான் எல்லாம் இருக்கணும், ஆனா அடுத்தவர்களிடம் இருக்கக்கூடாது. அந்த நினைப்பு வந்து அவனுக்கு உண்டு. அது வந்து பாத்தீங்கன்னாக்கா பேராசை. அது see no fault in killing one family or quarreling with friends. Why should we with knowledge of sin, அதாவது பாவம், இது பாவம் என்று தெரிந்த பிறகு நாம ஏன் அது செய்யணும், இந்த மாதிரி காரியங்களில் நாம் எதுக்கு ஈடுபடணும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க நம்ம அர்ஜுனர் வந்து கேட்கிறார். சத்ரியா இஸ் நாட் சப்போஸ் டு ரெஃப்யூஸ் தி பேட்டில் இல்லையா. சத்திரியன் எப்பொழுதுமே அதாவது போரை வந்து ரெஃப்யூஸ் பண்ண முடியாது. அவனுக்குன்னு வந்து யாராவது சவால் விட்டா அவன் எழுந்து போர் புரிந்துதான் ஆக வேண்டும். அதே மாதிரி ராஜ தர்மத்திலையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா சூதாட்டம் என்பது பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அது செஞ்சுதான் ஆகணும். அது அவங்களுடைய குல வழக்கத்துல இருந்தது. அர்ஜுனா could not refuse to fight because he was challenged by the party of துரியோதனா. இப்போ வந்து போர் முனையில பாத்தீங்கன்னாக்கா துரியோதனன் வந்து நின்று இருக்கான். இந்த சமயத்துல வந்து அர்ஜுனன் வந்து போர் புரிய மாட்டேன் என்று சொல்வது வந்து உசிதமான செயல் கிடையாது அப்படிங்கறது வந்து விளக்குகின்றார் நம்ம பகவான் பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல. சோ இங்க வந்து மீனிங் அதுதான். அர்ஜுனன் கன்சிடர் தட் அதர் பார்ட்டி மே பி பிளைண்ட் டு த எஃபெக்ட்ஸ் ஃபார் த சேலஞ்ச். அதாவது எதிர்த்தரப்புல இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த போர்னுடைய விளைவுகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா தீமைதான் அளிக்கும் என்பது அந்த நாலேஜ் அவர்களுக்கு இல்லாம போகலாம். ஆனா எனக்கு அது இருக்கு, ஸோ ஐ ஷுட் நாட் அக்செப்ட் த சேலஞ்ச் அப்படின்றது. அவனுடைய ரெஃப்யூசல் வந்து பாத்தீங்கன்னாக்கா அழிவு, அதுக்கப்புறம் வந்து அதனால் வரக்கூடிய விளைவுகள், அதன் மேலதான் அவனுக்கு வந்து ஃபோக்கஸ். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா he decided considering all the pros and cons, அர்ஜுனன் decided not to fight. ஸோ இந்த போர்னுடைய விளைவுகள், அதனால் வரக்கூடிய லாப நஷ்டங்கள் எல்லாம் என்ன, அதெல்லாம் யோசிச்சுதான் பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் வந்து போர் புரிய மாட்டேன் அப்படின்னு சொல்ற அந்த ஒரு டிசிஷனுக்கு போகின்றார். குலக்ஷய பிரணஷ்யந்தி குல தர்மா சனாதனஹ தர்மே நாஸ்தே குலம் கிருஷ்ணம் அதர்மோ அபியாவயத்யுதா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா குலக்ஷய, அதாவது பாத்தீங்கன்னா நம்ம குல நாசத்தை, பிரணஷ்யந்தி பிகம்ஸ் vanquished, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது அந்த ஃபேமிலி டிஸ்ட்ரக்ஷனால பாத்தீங்கன்னா எல்லாருமே இல்லாம போய் விடுகின்றார்கள், யாருமே இருக்க மாட்டாங்க. சர்வ நாசத்தை தான் நம்ம காண போகின்றோம். குல தர்மம், ஃபேமிலி ட்ரெடிஷன்ஸ் கூட பாத்தீங்கன்னாக்கா நம்ம குல வழக்கங்களை எல்லாத்தையுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்தையுமே அழிவுக்கு எடுத்து செல்கின்றோம். சனாதனஹ எட்டர்னல், அதாவது பாத்தீங்கன்னா நித்தியமான தர்மம், இந்த ரிலிஜன் நாஸ்தே, அதாவது இப்ப நம்ம பரம்பரையா ஃபாலோ பண்ணிட்டு வரக்கூடிய இந்த நித்தியமான குல வழக்கங்கள் எல்லாமே அழிவுற போகின்றது. குடும்பமும் அழிய போகின்றது. ஹோல்சேல் அதர்மம், இர்ரிலீஜியஸ் டிரான்ஸ்ஃபார்ம்ஸ், அதாவது அதனால பாத்தீங்கன்னாக்கா அதர்மங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அதர்ம செயல்களும் வந்து it will get converted அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். With the destruction of the dynasty, the eternal family tradition is vanquished and rest of the family becomes involved in the irreligious practice. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதர்மம் செயல்கள்ல பாத்தீங்கன்னாக்கா பிள்ளைகள் எல்லாமே அதுல வந்து வாழ தொடங்குவார்கள் இல்லைங்களா. சோ வர்ணாசிரம் இன்ஸ்டிடியூஷன், இங்க நான் வர்ணாசிரமத்தை பற்றி பேசணும். வர்ணம் என்றால் என்ன, ஆசிரமம் என்றால் என்ன? வர்ணம் என்பது 4 விதமான இது பகவான் சொன்னது. சோ வர்ணம் என்றால் நாம செய்யக்கூடிய கர்மங்கள். சோ ஒருத்தர் செய்யக்கூடிய கர்மங்கள் பாத்தீங்கன்னாக்கா 4 விதமானது. ஒன்று பிராமணன், இன்னொன்னு சத்திரியன், அதுக்கப்புறம் இன்னொன்னு சூத்ரன், அப்புறம் வைசியன். சோ இந்த 4 வந்து பாத்தீங்கன்னாக்கா வர்ணத்தை குறிக்கின்றது. ஆசிரமம் என்பது பாத்தீங்கன்னாக்கா நாம இந்த ஒரு உயிர் வாழி இந்த 4 நிலைகளை வந்து இந்த வாழ்நிலையில கடந்து செல்கின்றான். சோ மேக்சிமம் இந்த கலியுகத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரு உயிர் வாழிக்கு 100 ஆண்டுகள் என்று எடுத்துக்கொள்ளும் பொழுது முதல் 25 ஆண்டுகள் அவன் பிரம்மச்சரியத்தை வந்து கண்டிப்பாக வந்து பயில வேண்டும்.
அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் கிரகஸ்தனாக அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய ஃபேமிலி இது வந்து எடுத்துட்டு போகணும். கிரகஸ்தன்ல என்ன ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் வேதங்கள் பிரகாரம் சொல்லியிருக்காங்களோ அதை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வனப்பிரஸ்தன் 50 வயது ஆன பிறகு 50ல இருந்து 75 பாத்தீங்கன்னாக்கா 99% பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய கண்ட்ரிபியூஷன் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீகத்துக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள்ல நாம ஈடுபடணும். சோ பௌதிகத்துல இருந்து நாம வந்து விலகக்கூடிய தன்மை. அதனால்தான் அந்த காலத்துல அரசர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா 50 வயது ஆனாக்கா தன்னுடைய பிள்ளைக்கு மணிமுகுடம் சூட்டி விட்டு பாத்தீங்கன்னாக்கா they will go to the forest. அங்க போயிட்டு பகவானுக்கு சேவைகள் செய்தல், அதாவது யஜ்ஞங்கள் செய்தல், தபங்கள் புரியறது, இதெல்லாமே செஞ்சாங்க அந்த காலத்துல. அதுக்கப்புறம் 75 வயசுக்கு மேல போனாக்கா ஃபேமிலியே விட்டுட்டு போகக்கூடிய தன்மை, அதாவது சந்நியாசத்தை வாங்கிக் கொள்ளுதல். சோ நம்ம பிரபுபாதா கூட அப்படிதான் பண்ணிட்டு போனார். ஆக்சுவலி அவர் சந்நியாசத்தை ஏற்றுக்கொண்டார். ஆனா அவர் முன்னாடியே ஏற்றுக்கொண்டார். ஆனா ஜென்ரலா ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு வாழ்க்கையில் இந்த நிலைகளை வந்து எடுத்துட்டு போகணும். இதுதான் பகவான் வந்து நமக்கு சொன்ன வர்ணாசிரம தர்மம். சோ இந்த தர்மம் இப்போ வந்து ஒரு பிரம்மச்சரியனா இருக்கான்னாக்கா அவன் வந்து இல்லிசிட் ரிலேஷன்ஷிப்ல எல்லாம் ஈடுபடவே கூடாது. சோ அவனுக்கு என்ன தர்மம் விதிக்கப்பட்டிருக்கின்றதோ அந்த நிலையை அவன் வந்து என்னைக்குமே தாண்டக்கூடாது. அடுத்து கிரகஸ்தன். சோ ஒரு தாம்பத்தியம் என்ற அந்த நிலையை வந்து பாத்தீங்கன்னாக்கா வேதம் பிரகாரம் வந்து அக்னி சாட்சியா நம்ம வந்து ஒரு துணைவியை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த கடைசி வரைக்குமே அந்த பந்தத்திலேயே நம்ம வந்து இருக்கக்கூடிய தன்மை, இது வந்து ஒரு கிரகஸ்தனுக்கு இருக்கக்கூடியது. சோ தன் மனைவி பிள்ளைகள் அவங்களுக்கு வந்து செய்ய வேண்டிய கடமைகளை வந்து அவன் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அவர்களுக்கு வந்து எஜுகேஷன் கொடுக்கறது, நல்ல ஒழுக்கங்களை கற்றுக் கொடுத்தல், இது எல்லாமே வந்து ஒரு கிரகஸ்தனுடைய கடமை. அதுக்கப்புறம் பிள்ளைகளுக்கு வந்து ஒரு செட்டில்மெண்ட் பண்றது, அவங்கள வந்து கல்யாணம் பண்ணி ஒரு இது கொடுக்கறது. ஆனா மீண்டும் பிள்ளைகள் வந்து தன்னை கவனிக்கணும்ன்ற அந்த எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. ஏன்னா அவரவர் கர்மங்கள் அவரவர்களுக்கே சொந்தமானது. அதனால பிள்ளைகள் கிட்ட வந்து எப்பவுமே அன்பை எதிர்பார்த்து தான் நாம செய்யணும் எந்த செயலை செய்தாலுமே. ஆனா மெட்டீரியலிஸ்டிக் இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நமக்கு இருக்கக்கூடாது. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வர்ணாசிரம தர்ம பிரகாரம் ஃபாலோ பண்ண வேண்டியது உண்டு. ஸோ இந்த வர்ணாசிரம இன்ஸ்டிடியூட் there are many principles of religious traditions to help members of a family to grow properly and attain the spiritual values. ஸ்பிரிச்சுவல் ஆன்மீகத்துக்கு கண்டிப்பாக நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த பிரபஞ்சத்துல உயிர்வாழிகள் படைக்கப்பட்டதே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானின் சேவைக்கு. நாட் ஒன்லி இந்த பிரம்ம கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயத்துல மாத்திரம் கிடையாது, ராமானுஜ சம்பிரதாயத்திலையும் நீங்க எடுத்துட்டாலும் சரி, ருத்ர சம்பிரதாயத்துல நீங்க எடுத்துட்டாலும் சரி, இலக்கே அதுதான் அப்படிங்கறது வந்து நம்மளால கண்டிப்பா வந்து அதுக்குன்னு இருக்கக்கூடிய புக்ஸ்ல நீங்க படிக்கும்பொழுது இதை நல்லா புரிஞ்சுப்பீங்க. சோ நம்மளோட இலக்கே என்னன்னாக்கா பகவானுக்கு சேவை புரிதல். சோ நாம திரும்பியும் அவர்கிட்ட போகணும். எப்படி பிள்ளைகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா வீட்டை விட்டு வெளியே போன பிறகு ஈவினிங் வந்து வீடு வந்து சேரணும்னு ஒரு தாய் எதிர்பார்ப்பாளோ அதே மாதிரிதான் பகவானும் அந்த தாய் என்னும் சொரூபத்துல வந்து உட்கார்ந்துட்டு நாம எல்லாருமே அவரை விட்டுட்டு இந்த பௌதிக இயற்கைக்கு வந்திருக்கோம். இங்க என்ன இருக்குன்றது பார்த்துட்டு மீண்டும் அவருடைய இடத்திற்கு நாம சேருவதுதான் நம்மளுடைய இலக்கு. சோ அதுக்கான மார்க்கம் வந்து நாம ஆன்மீகத்துல நம்ம வந்து நம்மள லயிக்கணும். சோ இந்த பிரபஞ்சத்தையே படைத்தவர் அவர். நாம எதுவுமே செய்யறது இல்லைங்க, அனைத்தும் வந்து நம்மளால வந்து செய்யப்படுவது. எல்லாத்தையுமே உள்ளுக்குள்ள இருந்து உட்காந்துட்டு நம்மள செய்ய வைக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட கிரேட் பர்சனாலிட்டிக்கு வந்து நம்மள நாம சமர்ப்பணம் செய்வதுதான் த ஹையஸ்ட் திங் அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். The elder members or family are responsible for purifying the process in family beginning from birth to death. பெரியவர்கள் வீட்டுல இருக்க பெரியவங்க பாத்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாம் இப்ப நியூக்ளியர் ஃபேமிலி ஆயிட்டோம் இல்லையா. பெரியவர்களும் பாத்தீங்கன்னாக்கா நம்மளோட இருக்கிறது வந்து மிகவும் கடினமான இது இப்ப சூழ்நிலை. எத்தனை பேர் ஃபேமிலியோட வச்சு நம்ம வந்து பாக்குறோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலை நியூக்ளியர் ஃபேமிலி. சோ ஆனா வீட்டுல ஒரு பெரியவங்க இருக்கிறது வந்து தட் இஸ் நம்மளுக்கு கொடுத்த வரப்பிரசாதம். அவர்களுடைய அனுபவம் நம்ம பிள்ளைகளுக்கு பாத்தீங்கன்னாக்கா வழிகாட்டி. சோ அவங்களுடைய இதெல்லாமே நமக்கு பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக தேவை. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த 4 குறைகளோட தான் பிறந்திருக்கும். பிறப்பு, இறப்பு, மூப்பு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா வியாதி. சோ இந்த பிறப்பு என்று வந்த பிறகு இறப்பு என்பது நமக்கு கண்டிப்பாக உண்டு இல்லையா. பிகினிங் ஃப்ரம் பர்த் டு டெத் வரைக்குமே நம்ம இந்த டிஃப்ரெண்ட் லெவல்ஸ் வந்து தாண்டிட்டு போறோம். பட் ஆன் த டெத் ஆஃப் த எல்டர் மெம்பர்ஸ் such family traditions of purification may stop இல்லையா. இப்போ தந்தையானவர் இல்லை, பெரியவர்கள் இருக்கிற வரைக்கும் சொல்ல போறாங்க. அவங்களுடைய ஆயுளும் நம்ம எவ்வளவு நாள் நம்ம சொல்ல முடியாது. அவங்க போன பிறகு இந்த யங்கர் ஜெனரேஷனுக்கு வந்து யாருமே வழி நடத்துதல் கிடையாது. அந்த ரிமைனிங் யங்கர் ஜெனரேஷன் ஃபேமிலி மெம்பர்ஸ் மே டெவலப் irregular irreligious habit.
ஹேபிட்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதர்ம செயல்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது அவங்க வந்து கையாளக்கூடிய தன்மைக்கு போகிறார்கள். அண்ட் தேர்பை லூஸ் தேர் சான்ஸ் ஃபார் த ஸ்பிரிச்சுவல் சால்வேஷன். ஸோ நம்ம எல்லாருமே ஸ்பிரிச்சுவல் சால்வேஷனுக்கு எய்ம் பண்ண வேண்டியவர்கள் தான். அதாவது ஆன்மீகம் செய்வதற்கு வயோதிகம் வந்த பிறகுதான், இப்ப நீங்க போய் யங்கர் ஜெனரேஷன் கிட்ட போய் பேசுனீங்கன்னாக்கா, அம்மா உங்களை மாதிரி ஆன பிறகு நானும் பக்தி செய்யறேன் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன் அப்படிதான் இருக்கு. ஆனா நம்ம தலைமையில எப்பொழுதுமே மரணம் என்பது இருக்கின்றது என்ற அந்த ஞானத்தை வந்து நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம போதிக்கணும். நம்ம எவ்வளவு நாள் வந்து இங்க இருப்போன்றது நமக்கே தெரியாது. ஆனா இருக்கக்கூடிய இந்த கொஞ்சம் அவகாசத்தை வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணி பக்தியில வந்து நம்ம வந்து திளைக்கணும் அப்படிங்கறது வந்து நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லணும். ஆனா இது எல்லாமே வீட்டுல இருக்கக்கூடிய அதாவது பெரியவர்களால மட்டுமே இதை வந்து செயல்படுத்த முடியும். ஒரு தாய் தந்தை சொல்றதை விட தாத்தா பாட்டி சொல்றது வந்து பேரன் பிள்ளைகள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்கிறார்கள் இல்லையா? சோ அந்த அந்த இது வந்து ரிலேஷன்ஷிப் நம்ம கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போகணும். நெக்ஸ்ட் 40th. அதர்மாபி பவாத் கிருஷ்ணா பரிதுஷ்யந்தி குலஸ்திரியஹ ஸ்ரிதேஷு துஷ்டாஷு வர்ஷ்ணேய ஜாயதே வர்ணசங்கரா. ஸோ இந்த வேர்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான வேர்ட் ஆக்சுவலி. அன்வான்ட் ப்ரொஜனி, தேவையற்ற சந்ததியர்கள். ஸோ குலஸ்திரியா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா குலஸ்திரியர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா பெண்களுக்கு களங்கம் ஏற்படும். ஸோ ஒரு ஃபேமிலி ட்ரெடிஷன்ஸ் எல்லாமே போயிடுச்சுனாக்கா அங்க பாத்தீங்கன்னாக்கா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எதுவுமே இருக்காது இல்லையா? தர்மமான வழியில் செல்லறதுக்கு இது நியதிகள் அப்படின்ட்டு வகுக்கப்பட்டு இருக்கும் பொழுது அதை வழி நடத்தி செல்வதற்கான வந்து இருக்க வேண்டியவர்கள் இல்லாமல் போனால் கண்டிப்பாக அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அதர்மம் செயல்கள் தான் அங்க வந்து தலைவிரித்தாடும். சோ அதர்மம் என்பது இர்ரிலிஜன் ஆக்சுவலி. அபிபாவாத் அப்படின்னாக்கா பீயிங் பிரெடாமினன்ட், அதுவே வந்து தலைவிரித்தாடும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதர்மம் வந்து தழைத்தோங்கும். பிரதுஷ்யந்தி, அதாவது பீயிங் பொல்யூட்டட், அதாவது கலங்கப்படுதல். குலஸ்திரியக, அதாவது பெண்கள் வந்து கலங்கப்படுவோம் நேரம், ஏன்னா அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்காது. ஸ்ரேஷ்டு ஆஃப் த விமன்ஹுட். துஷ்டாஷு பீயிங் பொல்யூட்டட், அதனால அவங்க கலங்கப்படும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா சோ அவங்க வர்ணேஷயா, அதாவது விஷ்ணேயா விஷ்ணி குலத்தவனே, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இங்க வந்து பகவான் வந்து விஷ்ணி குலத்தவர். சோ அவரை வந்து சொல்கின்ற ஜாயத்தே இட் பிகம்ஸ் வர்ணசங்கரா, அன்வான்ட் ப்ரொஜனி அப்படின்ட்டு வந்து இங்க வந்து அர்ஜுனன் வந்து சொல்ல ஆரம்பிக்கின்றார். சோ தேவையற்ற சந்ததிகள் உருவாகுவதற்கு பாத்தீங்கன்னாக்கா இது காரணமாகி விடுகின்றது. குட் பாப்புலேஷன், நல்ல அதாவது பாத்தீங்கன்னாக்கா சந்ததிகள் வந்து இந்த மனித சமுதாயத்திற்கு மிகவும் முக்கியம். சோ அதனால என்ன லாபம் பாத்தீங்கன்னாக்கா நிம்மதி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா செழுமை, அதுக்கப்புறம் ஸ்பிரிச்சுவல் ப்ரோக்ரஸ், ஆன்மீகத்துல வந்து முன்னேறக்கூடிய தன்மை. இது வந்து ஒரு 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 ஏதாவது பாப்புலேஷனுக்கு கண்டிப்பாக தேவை. ஒரு சமுதாயத்திற்கு, பாப்புலேஷன்னாக்கா சமுதாயம், ஒரு சமுதாயத்திற்கு தேவையான பேசிக் குவாலிட்டிஸ் என்னன்னாக்கா ப்ராஸ்பரிட்டி, அதாவது பாத்தீங்கன்னா செழுமையாக இருத்தல், ஆன்மீகத்துல திளைத்திருத்தல், நிம்மதி இருத்தல். சந்தோஷம் வேறு, நிம்மதி வேறு. சந்தோஷம் எப்பொழுதுமே டெம்பரரி, நிம்மதி தான் வந்து ஒருத்தருக்கு ஆத்ம திருப்தியை கொடுக்கும். சோ சந்தோஷம் வந்து ஒரு சில மணிகள் தான். ஆனா திருப்தி என்பது பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வாழக்கூடிய வாழ்க்கையில வந்து கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போகக்கூடிய தன்மை. சோ அதனால்தான் வர்ணாசிரம் பிரின்சிபல்ஸ் பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் டிசைன்டு. அந்த பிரின்சிபல்ஸ் எதை கொடுக்கின்றது என்றால் ஒரு நல்ல சமுதாயத்தை வளர்க்கணும்ன்றது தான் அந்த வர்ணாசிரம தர்மம் வந்து சொல்கின்றது. ஒரு பிராமணன் ஆகப்பட்டவன் கண்டிப்பாக வேதங்கள் எல்லாம் முறையாக கற்று அந்த சமுதாயத்தை நல்வழிப்படுத்துவதற்கு அந்த வேத உபதேசங்கள் வந்து அவன் எடுத்து செல்லணும். தட் இஸ் த பிரைமரி திங். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா அட்மினிஸ்ட்ரேஷன், சத்திரியன் அந்த சமுதாயத்தை வந்து அவன் போட்டிருக்கக்கூடிய அந்த ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ், அதாவது சட்ட திட்டங்கள் எல்லாம் வகுத்து அதை வந்து நல்முறையில் அவன் வந்து செயல்படுத்தி செல்லணும். அவன் அந்த கடமையை செய்யவில்லை என்றால் பாத்தீங்கன்னாக்கா அதுவும் அதர்மங்களுக்கு வந்து விடுகின்றது. அதே மாதிரி ஒரு வியாபாரி, அதுக்கப்புறம் ஒரு விவசாயி, அவன் செய்யக்கூடிய செயல்கள் இந்த சமுதாயத்திற்கு பாத்தீங்கன்னாக்கா உணவு. சோ அந்த உணவு வந்து பாத்தீங்கன்னாக்கா பயிரிட்டு எடுத்துட்டு வந்து அதை வந்து சப்ளை பண்ணணும். அதை வந்து வியாபாரம் செய்யும் பொழுது அதுவும் வந்து நல்ல முறையில வந்து எடுத்துட்டு போகணும். ஸோ அதாவது நம்ம வந்து இது எல்லாமே பதுக்கல் இதெல்லாமே செய்யறாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி செயல்கள் வந்து இருக்கக்கூடாது. அதுக்குன்னு ஒரு ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே இருக்கு. அதை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். பிரைஸ் ஃபிக்ஸிங்,
மார்ஜின் இவ்வளவு ப்ராஃபிட் தான் வச்சு நம்ம விற்கணும் அப்படிங்கிறது எல்லாமே. இதனால பாத்தீங்கன்னாக்கா இந்த ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்றதுக்கும் வந்து சில இது இருக்கு. சூத்ரர்கள் அவர்கள் இல்லை என்றால் நம்ம, அதாவது உழைப்போர்களே இல்லை என்றால் நமக்கு உணவு யார் படைத்து கொடுப்பார்கள்? ஸோ எவ்ரி பார்ட் ஆஃப் த சொசைட்டி, ஒரு சமுதாயத்தினுடைய இந்த 4 நிலைகளும் பாத்தீங்கன்னாக்கா ஆதாரம். அந்த ஆதாரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நன்முறையில எடுத்துட்டு போனாதான் அந்த சமுதாயம் வந்து நல்வழியில செல்கின்றது. இல்லை என்றால் அது தவறான வழியில தான் போகும். சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி ஒரு ஜெனரேஷன் சச் பாப்புலேஷன் டிஃபென்ஸ், அதாவது அந்த நல்நிலையில் டிபெண்ட்ஸ் ஆன் த சாட்டிசி ஆஃப் தி ஃபேத்ஃபுல்னஸ் ஆஃப் உமன்ஹுட். அதாவது பெண்களுக்கு என்னைக்குமே பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். பெண்மையினுடைய பாதுகாப்பு மிகவும் முக்கியமான ஒன்று ஆக்சுவலி. ஸோ அதனாலதான் வந்து அந்த பெண்கள் பாதுகாக்கப்பட்டால்தான் பாத்தீங்கன்னாக்கா வருங்கால சந்ததியர்களும் பாத்தீங்கன்னாக்கா நல் வழியில வரக்கூடிய சந்ததியர்களாக இருப்பார்கள். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் அது வந்து தேவையற்ற பாப்புலேஷனுக்கு தான் வந்து வரும். ஸோ பெண்கள் என்னைக்குமே வந்து கீழே இறங்கி வரக்கூடாது. அவங்களுடைய தன்மை வந்து என்னைக்குமே மேலோங்கி இருக்கணும். டீக்ரேடேஷன், ஸோ அழிவுக்கு வந்து நம்ம எடுத்துட்டு போகக்கூடாது. போத் சில்ட்ரன் அண்ட் பெண், அதாவது தட் இஸ் விமன் ஆர் ரிக்வயர் ப்ரொடெக்ஷன் பை த எல்டர் மெம்பர்ஸ் ஆஃப் த ஃபேமிலி. ஸோ இந்த சிஸ்டம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம என்னைக்குமே ஃபாலோ பண்ணணும்ன்றது தான் வந்து. ஈவன் சாணக்கிய பண்டித் கூட பாத்தீங்கன்னாக்கா விமன் ஆர் அவர் சொன்ன பிரகாரம், ஸோ பிலசாபிக்கல் பிரகாரம் பார்த்தா கூட பெண்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்டெலிஜென்ஸ் கிடையாது, நாட் ட்ரஸ்ட் வர்த்தின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர்கள் வந்து தே ஆர் எமோஷனலி டைட். பேசிக்கலி பெண்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருந்தாலுமே எமோஷனலி தே ஆர் டைட். தட் இஸ் த வீக்னஸ் ஆஃப் த விமன். அது வந்து நம்மளுடைய உடல் ரீதியாகவே அமைந்த ஒரு குணம் ஆக்சுவலி. அதை நம்ம பெண்களை வந்து தவறு சொல்ல முடியாது. தட் இஸ் ஹவ் ஆக்சுவலி. ஸோ ஆனா ஒரு பெண் இல்லை என்றால் அந்த ஃபேமிலியில வந்து எந்த ஒரு வசந்தமுமே கிடையாது. ஏன்னா ஷீஸ் த மெயின் ஆணிவேர். ஒரு மனத்தினுடைய ஆணிவேர் எதுவோ அதே மாதிரிதான் ஒரு குடும்பத்தினுடைய ஆணிவேரும் பாத்தீங்கன்னாக்கா பெண் தான். ஸோ அந்த பெண் வந்து நல்ல நிலையில எடுத்துட்டு போகும்போது அந்த குடும்பத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்ல வழியில போகிறது. அதே பெண் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்ட்ராக்டடா போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குடும்பமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சீர்குலைந்து போகின்றது. ஸோ இது வந்து எல்லாம் இது வந்து அக்கார்டிங் டு சாணக்கிய பண்டிட் பிரகாரம் கூட பாத்தீங்கன்னாக்கா ஸோ இதுதான் இந்த ஒரு நிலை வந்து பெண்மைக்குரிய ஒரு இயல்பாக வந்து விடுகின்றது. ஸோ எல்லாருமே நம்ம டிஃபெக்ட்ஸோடு தான் பிறந்திருக்கின்றோம். ஆனா அதுல ஒரு டிஃபெக்ட் இது ஒண்ணு. ஸோ வி ஹாவ் டு அதை ஓவர் கம் பண்ணி போகணும்னாக்கா நாம வந்து பெண்களை என்னைக்குமே ரட்சிக்கணும் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். The different family traditions of religious activities should always be engaged them, and thus their charisty and devotion will give birth to the good population eligible for participating in the varnashrama dharmam. So பெண்களை பாதுகாத்து நல்ல சந்ததியர்களை நாம இந்த உலகத்திற்கு கொடுத்து பக்தியும் ஆளுமையும் கொடுத்து நல் வழியில வந்து இந்த சமுதாயத்தை எடுத்து போகிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்படிப்பட்டவர்கள் வந்து பிராக்டிஸ் பண்றது பாத்தீங்கன்னாக்கா வர்ணாசிரம தர்ம பிரகாரம் நம்ம பிராக்டிஸ் பண்ணோம்னாக்கா we will be able to elevate in that இது. ஆனா இப்ப நாம இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இந்த வர்ணாசிரம தர்மத்தை நம்மளால ஃபாலோ பண்றது வந்து மிகவும் கடினமான ஒரு சூழ்நிலை. அட்லீஸ்ட் நமக்குன்னு விதிக்கப்பட்ட அந்த லிமிட்டட் செயல்களையாவது நாம இதை ஓரளவுக்கு எவ்வளவு முடியுமோ அதை வந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டு போகணும். ஸோ இது வந்து ரிஸ்க். ஸோ இங்க irresponsible men also provoke adultery in the society and thus unwanted children flood the human race at the risk of war and pestilence. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு irresponsible மென்னால உருவாகக்கூடிய அந்த அன்வான்ட் பாப்புலேஷன் பாத்தீங்கன்னாக்கா தேவையற்ற ஜனத்தொகை பாத்தீங்கன்னாக்கா இந்த மனித சமுதாயத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிகமான இடர்பாடுகள்ல எடுத்துட்டு போயிட்டு விட்டுவிடும். ஸோ அதனால பாத்தீங்கன்னாக்கா டிக்ளைன் இன் த டைனாஸ்டி அப்படிங்கறத வந்து சொல்றாரு. சங்கரோ நரகாகைவ குலஜானம் குலக்ஷயஹ பதந்தி பிதரோஹேஷம் லுப்த பிண்டோதக கிரியஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா சங்கரா அப்படின்னாக்கா அன்வான்ட் சில்ட்ரன், தேவையற்ற சந்ததிகள். நரகா கைக ஹெல்லிஷ் லைஃப், அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நரக வாழ்க்கை தான். ஏவா குல ஞானம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா குல ஞானம், those who are killers of the family. ஸோ இந்த அன்வான்ட் புரோஜனி, அதாவது தேவையற்ற சந்ததியர் பாத்தீங்கன்னாக்கா ஃபேமிலி ட்ரெடிஷன்ஸையே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் கொள்கின்றார்கள். அதனால பாத்தீங்கன்னாக்கா நரகத்துக்கு தான் அவர்கள் செல்வார்கள். ஸோ ஃபேமிலியும் பாத்தீங்கன்னாக்கா சதா சர்வ காலம் நரகத்திலேயே வந்து உழல வேண்டிய ஒரு சூழ்நிலை. குலக்ஷயா பதந்தி ஃபால் டவுன், தவறி விழுகின்ற அந்த தன்மை.
பித்தரக, ஃபோர் ஃபாதர்ஸ், நம்முடைய முன்னோர்கள், அவர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நரகத்திலே விழ வேண்டிய பிண்டம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஸ்ராத்தம் செய்யறோம் இல்லையா, அதாவது நம்ம எந்த செரிமனி செய்யலன்னாலும் ஸ்ராத்தம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஸ்ராத்தம் செய்யறதுனால என்ன நன்மை அப்படிங்கிறதுனாக்கா, நம்முடைய முன்னோர்கள் அதாவது நம்ம எல்லாருமே பாத்தீங்கன்னா தாத்தா சொத்து பேரனுக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா. தாத்தாவுடைய சொத்து மாத்திரம் பேரனுக்கு கிடையாது, அவரையும் பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து மேல் உலகத்திற்கு சென்றால் நாம இங்க செய்யக்கூடிய இந்த ஸ்ராத்தம் எல்லாமே அந்த பிரசாதம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மகாவிஷ்ணுவுக்கே போய் சேருகின்றது. அந்த மகாவிஷ்ணுவுடைய கருணையால நம்ம முன்னோர்கள் பாத்தீங்கன்னாக்கா அந்த நரகத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா விமோக்ஷனம் கிடைக்கின்றது. அவர்களை கரை சேர்ப்பதுதான் நம்மளுடைய கடமை. அது ரொம்ப முக்கியமான ஒன்று. அவர்களுடைய சொத்துக்கள் எல்லாம் நாம் அனுபவிக்கின்றோம், ஆனா அவர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைகளை வந்து நாம செய்யாமல் விட்டு விட்டால் அவர்களுடைய ஆசீர்வாதங்களும் நமக்கு தேவை இல்லையா. அவர்கள் நல்ல நிலையில் இருந்தா மட்டுமே நமக்கு அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். ஆனா அவர்களே வந்து நரகத்துல கஷ்டப்பட்டு இருந்தாக்கா கண்டிப்பாக நமக்கு ஆசீர்வாதம் என்பது கிடைக்காது. இப்ப நிறைய இடத்துல நம்ம ஜாதகம் எடுத்துட்டு போனாலும் இவங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பித்ரு தோஷம் எதனால வர்றதுனாக்கா இந்த மாதிரி நம்ம செய்யாத இந்த ஸ்ராத்தங்கள்னால் வரக்கூடிய நம்ம பிற்கால சந்ததியர்களுக்கு வரக்கூடியதுதான் இது நம்ம தெரிஞ்சுக்கணும். எவ்ரி ஃபேமிலி ஹேஸ் டு கிவ் திஸ். ஸ்ராத்தம் என்பது கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஸோ ஸ்ராத்தம் கொடுப்பதனால் என்ன நன்மை என்னக்கா, நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த நரகத்திலிருந்து அவர்கள் வந்து விடுதலை அடைகின்றார்கள். யாருடைய கருணையால்? பகவானுடைய கருணையால். நாம செய்யக்கூடிய இந்த ஸ்ராத்தம்னுடைய நிவேதனம் யாருக்கு போய் சேருகின்றது? பகவானுக்கு போய் சேருகின்றது. இந்த ஞானத்தை புரிந்து கொண்டு அவர்கள் இறந்த திதிக்கு நாம வந்து கண்டிப்பாக ஸ்ராத்தம் என்பது செய்யணும். இதை நாம செய்யும் பொழுது நம்ம பிள்ளைகளும் பார்த்து பிற்காலத்துல பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து நம்ம பிள்ளைகளும் நமக்கு செய்வார்கள். நாம என்ன செய்யறோமோ அது நம்ம பிள்ளைகள் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ பேசிக்கலி அதை வந்து நம்ம வந்து சின்ன வயசுல இருந்தே அதை நம்ம வந்து எடுத்துட்டு வரணும். ஸோ அந்த பிண்டம் ஆஃபரிங்ஸ் வந்து ரொம்பவுமே முக்கியம். ஸோ இந்த ஸ்ராத்தம் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கிரியேட். அது வந்து பர்ஃபார்மன்ஸ் நம்ம செஞ்சே ஆகணும். ஆனா இவ்வாறு அன்வான்ட் பாப்புலேஷனால செய்ய வரக்கூடிய அந்த சந்ததியர்கள் யாருக்கு அவங்க வந்து செய்வாங்க? அவங்களுக்கு வழி நடத்துபவர்களும் கிடையாது. இந்த இது செய்யக்கூடிய அந்த ப்ராசஸும் அவங்களுக்கு தெரியாது. அவ்வாறு அவர்கள் செய்யும் பொழுது செய்யாது நின்றுட்டு போது லுப்தக ஸ்டாப்டு, அங்கே நின்று விடுகின்றது. அந்த முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாதிகள் செய்யாத பொழுது அவர்களும் பாத்தீங்கன்னாக்கா சதா நரகத்திலே வந்து உழன்றிருப்பாங்க. அந்த பித்ருக்களுடைய ஆசீர்வாதங்களும் நமக்கு வந்து சேராது. ஸோ அந்த ஆசீர்வாதங்கள் இல்லை என்றால் தான் நாமளும் இங்க தோஷங்கள் வந்து அனுபவித்து கொண்டிருப்போம். ஸோ திஸ் இஸ் a சைக்கிள், நம்ம தெரிஞ்சுக்கணும். according to the rules and regulations of fructive activities. வேதங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா நாம செய்ய வேண்டிய தர்மங்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. சிலது எல்லாமே நமக்கு பலனடிக்கக்கூடிய கர்மங்களும் உண்டு இல்லையா. வேதங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்லி ஸ்பிரிச்சுவல் மாத்திரமே சொல்றது கிடையாது, பகவானுக்கு மட்டுமே நீங்க செய்யுங்கிறது கிடையாது. இந்த லோக கல்யாணத்துல நம்ம ஃபேமிலி சேமத்துக்கும் வந்து சொல்லக்கூடிய வேதங்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள் எல்லாமே உண்டு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ்னா பலன் கொடுக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வேதங்கள் பிரகாரம் அதை எல்லாமே பீரியாடிக்கலி நம்ம செஞ்சுதான் ஆகணும். ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பிடி அரிசி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நீர், இது துளசி தீர்த்தம், அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு போய் சேர்கின்றது. அதுதான் வந்து நம்மளுடைய முன்னோர்களுக்கும் போய் சேர்கின்றது. அதை நாம் தெரிஞ்சுக்கணும். there is a need to offer periodical food and water to the forefathers of the family. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய முன்னோர்களுக்கு நாம நீரும் உணவும் வந்து அதை வந்து கண்டிப்பாக கர்மாதிகள் செய்யணும். திஸ் ஆஃபரிங் இஸ் பெர்ஃபார்ம்ட் பை தி வர்ஷிப் ஆஃப் விஷ்ணு. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு because eating of the remnants of the food offered to the Vishnu can deliver one from all kinds of sinful action. So பிரசாதத்தினுடைய மகிமையை நம்ம என்னைக்குமே தெரிஞ்சுக்கணும். எல்லா கோயில்கள், பெருமாள் கோயில்ல போனாலும் நமக்கு வந்து பிரசாதம் கொடுக்குறாங்க. ஏன் கொடுக்குறாங்க? what is the importance of பிரசாதம்? பிரசாதம் சாப்பிடும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நம்ம எத்தனையோ ஜென்மங்களுடைய பாவங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நம்மளை விட்டு தூரமாக விலகுகின்றது. ஸோ தட் இஸ் மகிமை. அது பிரசாதனுடைய மகிமை அது. ஸோ அதனால்தான் பகவானுக்கு கொடுத்த அந்த பிரசாதம், அவருக்கு ஆஃபர் பண்ண அந்த உணவு வந்து எடுத்துட்டு வந்து பாத்தீங்கன்னா ரெமினன்ஸ் அவர் ஏத்துண்ட பிறகு பாத்தீங்கன்னாக்கா அவர் கண்ணாலே பார்த்த அந்த உணவை எல்லாமே அவர் ஏத்துக்குவார்.
சோ பகவானுக்கு பாத்தீங்கன்னாக்கா நமக்கு கண்ணு வந்து பார்க்கதான் செய்யும், ஆனா நம்ம பகவானுடைய கண்ணு வந்து சாப்பிடவும் செய்யும். இதெல்லாமே வந்து நம்ம வந்து பாகவதத்துல படிக்கலாம். நிறைய இடத்துல நம்ம வந்து இந்த 2 ஸ்லோகங்கள் எல்லாம் உண்டு. நாம வந்து இந்த கை வந்து என்ன செயல் செய்யும், கால் வந்து நடக்கத்தான் செய்யும், வாய் வந்து சாப்பிடத்தான் செய்யும், கண் வந்து பார்க்கும், காது கேட்கும், நாசி நுகரும். சோ இந்த பர்டிகுலர் வேலை மட்டும்தான் நமக்குன்னு கொடுத்திருக்கக்கூடிய இந்த உடல். ஆனா பகவானுக்கு அப்படி கிடையாது. அவருடைய கை பாத்தீங்கன்னாக்கா எவ்வளவு நீட்டுக்கு வேணாலும் நீளும். அவர் கண்ணாலே வந்து பாத்தீங்கன்னாக்கா எவ்வளவு பிரசாதம் இருந்தாலும் அதை ஏத்துக்கக்கூடிய பக்குவம். இது எல்லாமே வந்து ஹீஸ் ஹையஸ்ட். பாத்தீங்கன்னாக்கா ஆப்புலன்சிஸ், அவருடைய வைபவங்களை வந்து நம்மளால வந்து சொல்லவே முடியாது, அந்த அளவிட முடியாத வைபவங்கள். சோ அப்படி பகவானுக்கு நிவேதனமா செய்த அந்த பிரசாதம் நம்ம கோயில்ல விநியோகிக்கும் பொழுது, அதை நம்ம ஏற்றுக்கொள்ளும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து பாவ விளைவுகள் இருந்து நாம வந்து வெளியே வரும். அதே மாதிரிதான் இந்த ஸ்ராத்தங்கள் செய்து நிவேதனம் நாம செய்யறோம் இல்லையா, அது பகவான் மகாவிஷ்ணுவுக்கு போய் சேருகின்றது. சோ அவர் அந்த பிரசாதத்தை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம எந்த பர்பஸ்க்காக செய்யறோம், நம்மளுடைய முன்னோர்களுக்காக செய்யறோம். சோ அந்த முன்னோர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா பாவ விளைவுகள் இருந்து விளக்குகின்றார். சம்டைம்ஸ் the forefathers may be suffering from various type of sinful reactions. யாரு என்ன பாவம் செய்தார்கள் என்று நமக்கு தெரியாது. இப்ப நாமே கூட என்ன பாவம் செஞ்சது நமக்கு தெரியாது. ஏன்னா முற்பிறவிகளுடைய அக்கௌண்ட் பேலன்ஸ் எல்லாமே வந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா வந்து நம்ம சஃபர் பண்ணி கெப்பாசிட்டி, நமக்கு எந்த அளவுக்கு தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கோ அதை தான் கொஞ்சம் கொஞ்சமா பகவான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இந்த பிறவில என்ன இருந்தது, அந்த பிறவில என்ன இருந்தது, எல்லாத்தையும் தூக்கி போட்டு மிக்ஸ் பண்ணி தான் நம்ம வந்து இந்த இடத்துல வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம். சோ அப்படி இருக்கும் பொழுது நாம அந்த நம்மளுடைய பெரியவர்களும் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி அவர்கள் சொர்க்கத்திலும் இருக்கலாம், சில காலம் நரகத்திலும் இருக்கலாம். ஆனா அதுக்கான விமோக்ஷனத்தை நாம செய்யக்கூடிய இந்த ஸ்ராத்தத்துல அவங்களுக்கு கிடைக்கிறது. சம்டைம்ஸ் சம் ஆஃப் தெம் cannot even acquire கிராஸ் மெட்டீரியல் பாடி. சில பேருக்கு பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் செய்த பாவங்கள் மீண்டும் மனித பிறவியே வராத அந்த அந்த உடல் cannot even acquire, இந்த உடலே கிடைக்காத அந்த ஒரு ரீதிக்கும் அவர்கள் தள்ளப்படுவார்கள். they may be forced to remain in a shuttle bodies. பாத்தீங்கன்னாக்கா ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல், இத பத்தி நீங்க படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் பேசிக் கோர்ஸ்ல. இந்த ஸ்தூல உடல் என்பது இந்த பஞ்சபூதங்களால இந்த உடல் தான். சூக்ஷ்மம் என்பது பாத்தீங்கன்னாக்கா மனசு, புலன்கள், அதுக்கப்புறம் அறிவு, அதோட சேர்ந்து அந்த ஆன்மம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஜீவாத்மாவும் கலந்ததுதான் வந்து அந்த ஷட்டில் பாடி. சோ அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு உடலை ஏற்கணும்னாக்கா அவர்களுடைய பாவங்கள் நிலை வந்து குறைய ஆரம்பிச்ச பிறகுதான் வந்து இன்னொரு உடலை ஏற்கக்கூடிய அந்த தன்மைக்கு தள்ளப்படுவார்கள். சோ அட்லீஸ்ட் அந்த பாவத்திலிருந்து அவர்கள் விமோசனம் கிடைக்கணும்ன்றது தான் இது. சம்டைம்ஸ் ரிமைன் இந்த ஷட்டில் பாடியிலேயே அவங்க வந்து கோஸ்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பேய் பிசாசுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஆவியாகவே அவர்கள் அலைந்து கொண்டிருப்பார்கள். சோ அந்த நிலையிலிருந்து அவர்கள் வந்து விமோசனம் அடையணும்னாக்கா நாம கொடுக்கக்கூடிய அந்த பிண்டம் இதுதான். அது பிரசாதம் வந்து பகவானுக்கு கொடுக்கும் பொழுது அந்த அதையே வந்து ஃபோர் ஃபாதர்ஸ்க்கும் நம்ம வந்து கொடுக்கறதுனால பாத்தீங்கன்னாக்கா அவர்களும் வந்து அந்த நரகத்திலிருந்து விடுதலை அடையக்கூடிய தன்மை, இல்லைன்னா வேறு ஒரு உடலை ஏற்பதற்கான ஒரு வழியும் அவர்களுக்கு கிடைக்கின்றது. So such help renders to the forefathers in the family tradition, and those who are not in devotional life are required to perform rituals. ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம கண்டிப்பாக இது எல்லாமே செஞ்சுதான் ஆகணும். டிவோஷனல்ல இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான டிவோட்டிக்கு வந்து இந்த ஸ்ராதம் கூட தேவை கிடையாது. ஆனா நாம் எல்லாருமே முழுமையாக வந்து அந்த உன்னதமான நிலை இன்னும் அடையல. we are all in the beginning phase தான். அதனால நாம் இந்த ரிச்சுவல்ஸ் எல்லாம் வந்து கண்டிப்பாக செய்ய வேண்டும். சோ இது வந்து நம்ம பெரியோர்களுக்கு வந்து நல்ல நிலைவை வந்து கொடுக்கின்றது. பாகவதத்துல பாத்தீங்கன்னாக்கா வர்ஷி பூதாப்தி நிர்ணானாம் பித்ரானாம் ந கிங்கரோ நயம் நிர்ணீச்சாராஜன் சர்வாத்மனா ஹே சரணம் சரண்யம் கதோ முகுந்தம் பரிஹர்த்ய கிருதம். சோ அது என்ன சொல்றதுன்னா முகுந்தா, சோ மோக்ஷம், அதாவது முகுந்தன். யார் ஒருவர் பாத்தீங்கன்னாக்கா who has taken the shelter of lotus feet of முகுந்தா, அதாவது பகவானுடைய தாமரை பாதங்களில், அதாவது அந்த கொடையில போயிட்டு நாம யார் ஒருவர் வந்து அந்த நிழல்ல போய் இருக்கிறோமோ, the giver of liberation, முகுந்தா is the முகுந்தா அப்படின்னாக்கா அவர் தான் நமக்கு வந்து மோட்சத்தை கொடுப்பவர். giving up all kind of obligations, அதாவது இந்த பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட அனைத்தையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா விட்டுறது. and taken the path in the seriousness, all seriousness owes neither duties nor obligation, அதாவது பாத்தீங்கன்னாக்கா கர்ம சந்நியாசம். சோ அந்த இதுல போறது இந்த தன்மை.
டு த டெமிகாட்ஸ் நார் ஆப்ளிகேஷன்ஸ் டு தேவர்களிடத்திலும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது, ரிஷி முனிகள் கிட்டயும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய நார்மலா இருக்கக்கூடிய நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் யார்கிட்டயுமே எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம இருக்கக்கூடியவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு இஸ் ஃபுல்ஃபில், சச் ஆப்ளிகேஷன்ஸ் ஆர் ஆட்டோமேட்டிக்கலி ஃபுல்ஃபில். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த ஸ்ராத்தம் இதெல்லாமே எதுவுமே தேவை கிடையாது. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னாக்கா குருமார்களுக்கெல்லாம் யாருமே ஸ்ராத்தங்கள் விடுதலை அடைந்து, அவங்க எல்லாமே விடுதலை அடைந்த ஆத்மாக்கள். நாம கூட விடுதலை அடைந்த ஆத்மாவாக ஆகிவிட்டால் கண்டிப்பாக நமக்கு கூட இந்த ஸ்ராத்தங்கள் தேவையில்லை. ஆனா நாம் எல்லாருமே கட்டுண்ட ஆத்மாக்களாக இருப்பதால் தான் மீண்டும் இந்த பௌதிக உலகத்திற்கு பிறப்பு எடுக்க வேண்டிய அந்த நிர்பந்தத்துல இருப்பதால் தான் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த ஸ்ராத்தங்கள் எல்லாமே நம்ம செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. நெக்ஸ்ட் வந்து தோஷைர் ஏதை குல ஞானம் வர்ண சங்கராகாரகை உதஷ்யந்தே ஜாதி தர்மாக குல தர்மாஷ சஸ்வதஹ. அதாவது பாத்தீங்கன்னா டியூ டு த ஈவில் டீட்ஸ், அதாவது தோஷம், அதாவது தோஷம் என்றாலே தவறுகள். சோ குல ஞானம் அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த அதாவது நாசம் பண்ற அந்த டிஸ்ட்ராயர் ஆஃப் த ஃபேமிலி. இப்ப வந்து அன்வான்ட் பீப்புள் பாத்தீங்கன்னாக்கா அன்வான்ட் சில்ட்ரன் வந்து தேவையற்ற சந்ததிகள் வந்து எப்பொழுதுமே குலத்தை நாசம் பண்ணக்கூடிய செயல்கள் தான் அவர்கள் ஈடுபடுவார்கள். காரகை, தே ஆர் த டூயர்ஸ் ஆக்சுவலி. சோ உத்சதாயந்தே அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதனால என்ன ஆகும், டிவஸ்டேஷன், அழிவு, காசஸ் அழிவு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா வர்ண சங்கரத்தால பாத்தீங்கன்னாக்கா குலநாசம் என்பது ஏற்படுகின்றது. ஜாதி தர்மாக அதாவது கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்ஸ், அதாவது ஃபேமிலி வெல்ஃபேர். நம்ம பாத்தீங்கன்னாக்கா ஒரு குடும்பம், ஒரு வீட்டுல ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா முன்னேறினால் அந்த குடும்பமே முன்னேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பல குடும்பங்கள் முன்னேற முன்னேற ஒரு சமுதாயமே முன்னேறும் இல்லைங்களா? சோ அப்படி இருக்கும் பொழுது இந்த ஃபேமிலி ட்ரெடிஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அதாவது ஃபேமிலி வெல்ஃபேர் ப்ராஜெக்ட்ஸ் இப்ப வந்து ஒரு பெரிய இதுல பண்ற நம்ம வந்து பூஜை புனஸ்காரங்கள் யஜ்ஞங்கள் நிறைய இடத்துல பாத்தீங்கன்னாக்கா காமனா நடக்கக்கூடிய ஒரு டெம்பிள்ல கூட பாத்தீங்கன்னாக்கா நிறைய பூஜை புனஸ்காரங்கள் செய்யறாங்க. எதுக்கு செய்யறாங்க? இந்த லோக கல்யாணத்துக்காக செய்யறாங்க இல்லையா? சோ அந்த இது கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா நடக்காம போகிடும். சோ ஏன்னா அந்த தர்மத்தையே அவர்கள் அறிந்திருக்க மாட்டார்கள். அப்படி இருக்கும்பொழுது அவங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே அதர்மங்களாக மாறும். அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த சமுதாயமே அழிவுறதுக்கான மார்க்கத்திற்கு செல்கின்றோம். சோ 4 ஆர்டர்ஸ் இது ஆல்ரெடி நான் இப்ப சொல்லிட்டேன்னா, சனாதன தர்மம், அது இல்லைன்னா வர்ணாசிரம தர்மம் நான் கிளியரா ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வர்ணம் என்றால் என்ன, ஆசிரம் என்றால் என்ன, அது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நம்ம இது எல்லாமே இந்த தேவையற்ற சந்ததிகள் வந்து ஃபாலோ பண்றதே கிடையாது. உத்சன்ன குல தர்மானாம் மனுஷ்யானாம் ஜனார்த்தனஹ நரகே நித்யதம் வாசோ பவாதியத் அனுசுஷனா சுஷ்ருமா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா உத்சன்னா என்றால் அழிவு, குல தர்மானாம் குல தர்மமே அழிவு, ஃபேமிலி ட்ரெடிஷன்ஸ் எல்லாமே அழிவுறுகின்றது. மனுஷியர்கள் அதாவது நாம் எல்லாம் மனிதர்கள், ஜனார்தனா அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் தான் ரட்சிப்பு. நரகே அதாவது பாத்தீங்கன்னா நரகம், நித்தியம் ஆல்வேஸ், வாசக நித்திய வாசம் செய்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா நரகத்துல வந்து உடனின்று இருக்காங்க. பவதி இட் பிகம்ஸ் அனுசுஷ்ருமா, ஐ ஹவ் ஹர்ட் த்ரூ த டிசிப்ளிக் சக்சஷன், அதாவது ஒரு சீட பரம்பரை வாயிலாக நான் இது கேட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அர்ஜுனன் வந்து சொல்றார். So I have heard by the disciplic succession that those who destroy the family traditions always dwell in the hell. அதாவது நரகத்தில் சதா சர்வ காலமும் உடனின்று இருக்கிறதா நானு சீட பரம்பரை வாயிலாக நான் கேட்டிருக்கேன்னு சொல்லிட்டு அர்ஜுனன் வந்து ஸ்ட்ராங்கா சொல்றார். அதாவது அவர் வந்து நான் போர் புரிய மாட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கான ரீசன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அழகா சொல்றார். ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து கருணையால போர் புரிய மாட்டேன், அதுக்கப்புறம் எனக்கு இந்த 3 உலகமே வந்தாலும் கூட எனக்கு தேவையில்லை, அதனால அது வந்து எனக்கு லாபமே இல்லை, அதனால என்ன நன்மை என்று எனக்கு தெரியவில்லை என்று சொல்லிட்டாரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா இன்பமின்மை, அதாவது நம்ம வந்து இந்த அழிவே வந்து பாத்தீங்கன்னாக்கா என்ன ஏத்துக்க முடியல, அப்படி இருக்கும் பொழுது எனக்கு அதனால வரக்கூடிய நன்மை என்னன்று எனக்கு தெரியல, அதனால எனக்கு எந்தவித சந்தோஷமும் கிடையாது, அதனால வரக்கூடியது பாவம். அழிவு என்பது இங்க இருக்கிறவங்க எல்லாரையுமே நான் அழிச்சா கூட அது அந்த பாவம் எல்லாம் என்ன வந்துதான் சேரும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கடுத்து ஃபேமிலி ட்ரெடிஷன்ஸ் எல்லாம் ஸ்பாயில் ஆயிடுது. இத்தனை 4 ரீசனுக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா கிளியரா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. ஸோ பேசிஸ் அர்ஜுனர் பாத்தீங்கன்னா அவருடைய ஆர்குமெண்ட் not on his personal experience but what he has heard through the authorities.
அதாவது ஒரு குரு பரம்பரை வாயிலாக வந்ததை வந்து வச்சுதான் அவர் வந்து கேட்கின்றார். திஸ் இஸ் த வே ஆஃப் ரிசீவிங் ரியல் நாலேஜ். நாம கூட பாத்தீங்கன்னாக்கா உன்னதமான ஞானத்தை வந்து ஒரு குரு பரம்பரை வாயிலாக தான் கேட்க வேண்டும். அது மிகவும் முக்கியமான ஒன்று. One cannot reach the real point of factual knowledge without being helped by the right person who is already established in that knowledge. ஒரு குருனுடைய வார்த்தையிலிருந்து தான் இப்ப பிரபுபாதா வந்து எழுதி வச்சு போயிருக்கார். அதை படிச்சுதான் நாம் இப்போ வந்து ரைட்டா படிச்சு நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நாம் நினைக்கிறோம். இந்த குரு வம்சத்துல வரக்கூடிய அந்த ஞானத்தை மட்டுமே நாம் என்னைக்குமே ஆத்தென்டிக்கா எடுத்துக்கணும். அதாவது பாத்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்டது அது. ஸோ நாமளே வந்து ஸ்பெகுலேஷன் பண்ணக்கூடாது. So that there is a system in the Varnashrama institution பாத்தீங்கன்னாக்கா undergo the process of ablation before death of the sinful activities. வர்ணாசிரம தர்ம பிரகாரமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம செய்த கர்மங்கள் எல்லாமே அதற்கான பலன்கள் வந்து என்னென்னன்றதை வந்து நம்ம நீட்டா தெரிஞ்சுக்க முடியும். அதாவது நெக்டர் ஆஃப் டிவோஷன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பிரபுபாதா அவர் எழுதிறார். ரூப கோஸ்வாமி அவர்கள் எழுதின அந்த புக்கு பக்தி ரசாமிரத சிந்து, அதனுடைய சம்மரி வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பிரபுபாதா ரொம்ப அழகா எழுதியிருக்கார். அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா பாவங்கள் எத்தனை வகையானது, அதாவது பாத்தீங்கன்னாக்கா 5 விதமான நிலைகளை வந்து ஒரு பாவம் எடுத்து செல்கின்றது. அதாவது நம்ம இப்ப செஞ்சுட்டே இருக்க அந்த பாவம் வந்து பாத்தீங்கன்னாக்கா விதையாக ஆகின்றது. அந்த விதை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இட் ஹாஸ் டு பி, அதை வந்து நிலத்துல போடணும் இல்லைங்களா. நம்ம வந்து விதைக்கணும். விதைச்சு ஒரு விதையை வந்து நிலத்துல விதைச்சு அது வந்து பயிராக வளர்ந்து அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா மரமாகி அதுக்கப்புறம் வந்து பழங்கள் பூக்கள் எல்லாமே கொடுக்கின்றது. எப்படி ஒரு விதை வந்து ஒரு மரமாக ஆகக்கூடிய அந்த நிலை போகின்றதோ அதே மாதிரிதான் நம்ம பாவங்களும் பாத்தீங்கன்னாக்கா விதையாகி செடியாகி அதுக்கப்புறம் வந்து மரமாகி அதுக்கப்புறம் பழுத்து அதாவது பழங்கள் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து அது ஹார்வெஸ்டிங். இப்ப நாம எல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த பாவம் எப்படிப்பட்ட பாவம் என்றால் அறுவடை ஆகக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய ஒரு பழம், சாரி அதாவது ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து பழுத்தாதான் நம்மளால சாப்பிட முடியும். சோ அந்த பழுத்த நிலையில இருக்கக்கூடிய பாவத்தை தான் நாம எல்லாருமே இங்க அனுபவிச்சுட்டு இருக்கோம். சோ இந்த 5 விதமான நிலைகளை வந்து நாம வந்து சிலது இன்னும் இப்ப நாம செஞ்சுட்டு இருக்கிறது எல்லாமே விதையா கன்வெர்ட் ஆயிட்டு இருக்கும். சோ அது நன்மையான இருக்கட்டும் தீமையாக இருக்கட்டும், நற்காரியமாக இருக்கட்டும் துர்காரியமாக இருக்கட்டும், பாவமாக இருக்கட்டும் புண்ணியமாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா கன்வர்ஷன்ஸ். சோ நம்மளுடைய கர்மங்கள் இது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால இந்த நிலையை நம்ம புரிஞ்சுட்டோம்னாலே நாம வந்து என்ன செய்யறோம்ன்றத வந்து கண்டிப்பாக யோசிப்போம் இல்லையா. இதனால விளைவுகள் நாம செய்யக்கூடிய கர்மம் நாம மட்டும்தான் அனுபவிப்போம். பகவான் யாருடைய பாவ புண்ணியத்தையுமே ஏத்துக்கிறதே கிடையாது. நம்மளுடைய பக்தினால அவரை வந்து நம்ம பக்தியோடு அவருக்கு சேவை செய்தால் நமக்கு பாவ விமோசனம் மட்டும்தான் கொடுப்பார். பிராயச்சித்தம் உண்டு நமக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து நம்முடைய பாவங்களை அவர் என்னைக்குமே ஏத்துக்க மாட்டார். One is always engaged in sinful activities must utilize the process of ablation called பிராயச்சித்தம். நம்ம செய்யறோமே இல்லையா, நிறைய இடத்துல போயிட்டு இதை செஞ்சுட்டு வந்தா நமக்கு வந்து நம்மளுடைய பாவ விளைவுகள்ல இருந்து நமக்கு வந்து பிராயச்சித்தம் கிடைக்கும். சோ சில பேருக்கு வந்து கல்யாண தடங்கள் இருக்கு, இதெல்லாம் சொல்லுவாங்க, இதை போய் செய்யுங்க அதை போய் செய்யுங்கன்ட்டு. ஆனா உண்மையிலே நம்ம வந்து நம்மளுடைய பூர்வ ஜென்மத்தினுடைய கர்மங்கள்னால தான் பாத்தீங்கன்னாக்கா நிறைய அப்டக்கல்ஸ் எல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். அதுக்காக தான் நம்ம போய் நிறைய பிராயச்சித்தங்கள் எல்லாமே செய்வோம். சிலது நம்ம தெரிஞ்சு செய்யும் பொழுது அதுக்கு பிராயச்சித்தத்தை நம்ம வந்து தேடி போவோம். நான் இந்த தவறை இழைத்திட்டேன் அடுத்தவர்களுக்கு, இதுல இருந்து எனக்கு என்ன விமோக்ஷனம் அப்படின்ட்டு நம்ம வந்து அதுக்காக ட்ரை பண்றது. சிலது எல்லாமே நமக்கு ஜாதக ரீதியா நம்ம போய் கேட்டுண்டு அது பிரகாரம் நம்ம செய்வோம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம இழைத்த தவறுகளுக்கான அந்த பலன்ல இருந்து நம்ம விமோக்ஷனம் வரணும்ன்றதுக்காக செய்யக்கூடியது ஒன்று. அதெல்லாமே நம்ம தவிர்த்தாதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த நரக வாழ்க்கையிலிருந்து நம்ம வந்து முன்னேறி பகவான் இருக்கக்கூடிய இடத்திற்கு நம்மளால போக முடியும். 44 அஹபாதோ மஹத் பாபம் கர்த்தும் வியவஸ்திதா வயம் யத் ராஜ்ய சுகலோபேன ஹந்தும் ஸ்வஜனம் உதாயத. அதாவது பாத்தீங்கன்னாக்கா how strange that it is we are preparing to commit greatly sinful acts driven by the desire to enjoy the royal happiness. நாம எல்லாருமே இங்க என்ன நன்மை வரப்போகின்றது அப்படிங்கிற நினைச்சிட்டு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இங்க தர்மம் தான் நிலைக்க போகின்றது. பகவான் ஆல்ரெடி எல்லாத்தையுமே ஏற்பாடு பண்ணிட்டார். தர்மத்தை நிலைநிறுத்தணும் தான் அவர் வந்திருக்கார். சோ அதனால வரக்கூடிய ராஜ்யத்தை நாம என்ஜாய் பண்றதுக்காக நம்ம வந்து தயாராயிட்டோம். ஆனா இவ்வளோ பெரிய மிஸ்டேக்ஸ், கிரேட் மிஸ்டேக்ஸ் நம்ம செய்ய போறோமே அப்படின்ட்டு வந்து நம்ம அர்ஜுனர் சொல்ற. பட் how strange
என்ன ஒரு இது, நம்ம வந்து இந்த பெரிய பாவத்தை செய்யறதுக்காக நம்ம வந்து தயாராயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனர் சொல்றார். கர்த்தும் பர்ஃபார்ம் விவஸ்திதக டிசைட் பண்ணிட்டோம். நம்ம வந்து எல்லாரையுமே கொல்லணும்னு நினைச்சிட்டோம். நம்ம இப்போ வந்து இந்த போர் முனையில பாத்தீங்கன்னாக்கா போர்ல வந்து கொல்றதுதான் வேலையே இல்லையா. இதுக்கு நம்ம தயாராயிட்டோம். ராஜ்யம் வரப்போகுது, சுகலோபம், அதாவது இங்க பௌதிகத்துல வரக்கூடிய அந்த சந்தோஷத்துக்காக ராயல் ஹாப்பினஸ், அதன் மேல் வச்சிருக்கக்கூடிய பற்று. துரியோதனனும் அதே பற்று தான் வச்சிருந்தான். நாமளும் அதே மாதிரிதான் வந்து இங்க வந்து நின்றுட்டு இருக்கோம். ஹந்தும் கில்ப, அதாவது கொல்வதற்காக. ஸ்வஜனம், நம்மளுடைய சொந்த உறவினர்களை பாத்தீங்கன்னாக்கா கொல்வதற்காக நம்ம எல்லாருமே இங்க வந்து உட்கார்ந்துருக்கோம். இது வந்து செல்ஃபிஷ்னஸ், டிவன் பை த செல்ஃபிஷ் மோட்டிவ் அப்படின்ற ஒரு ஜஸ்டிபிகேஷன் வந்து மீண்டும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனர் வந்து கொடுக்கின்றார். ஏன்னா அர்ஜுனர் பீயிங் எ செயின்ட்லி டிவோட்டி ஆஃப் த லார்ட், ஆல்வேஸ் கான்சியஸ் ஆஃப் த மாரல் பிரின்சிபல்ஸ், தர்மம் எது என்பதை அவனுக்கு தெரியும். அண்ட் தேர்ஃபோர் ஹி டேக்ஸ் டு கேர் ஆஃப் அவாய்ட் சச் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதுல இருந்து அவனுடைய இன்டென்ஷன் அதுதான். யாதி மாம் அப்ராதிகரம் அஸ்ரதம் சஸ்திர பானயஹ தார்த்தராஷ்டிராரணே ஹன்யுஷ் தன்மே கஷேமா தரம் பவேத். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அப்ரதிகாரம் பாத்தீங்கன்னாக்கா வித்தவுட் பீயிங் ரெசிஸ்டன்ட். நான் இந்த மாதிரி காரியம் செய்வதை விட எந்த ஒரு எதிர்ப்பு தெரிவிக்காமல் அவர்களால் கொல்லப்படுவதே உத்தமமான காரியம் சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா சொல்றாரு அர்ஜுனர். வித்தவுட் பீயிங் எக்யூப்டு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அசஸ்திரம், சஸ்திரம் என்றால் அதாவது அந்த இது ஏந்தி இருக்கு, அதாவது வெப்பன்ஸ் ஏந்தி இருக்கிறது, அதாவது பாத்தீங்கன்னா ஆயுதம் ஏந்தி இருப்பது. அசஸ்திரம் என்றால் ஆயுதமற்ற நிலை. வித்தவுட் பீயிங் எக்யூப்டு. சஸ்திர பிரயாண பானைய, அதாவது தோஸ் வித் த வெப்பன்ஸ் இன் த ஹேண்ட், அவர்களால். ஸோ அந்த பக்கம் இருக்கக்கூடிய திருதராஷ்டிர மக்கள் கையில வெப்பன்ஸ் வச்சுட்டு இருக்காங்க, ஆல்ரெடி ஆயுதங்கள் ஏந்தி இருக்கிறார்கள். நான் ஆயுதமற்ற நிலையில் அவர்களால் கொல்லப்படுவதே வந்து மிகச்சிறந்தது அப்படின்ட்டு வந்து சொல்றார். ஐ வுட் கன்சிடர் இட் பெட்டர் ஃபார் த சன்ஸ் ஆஃப் திருதராஷ்டிரா டு கில் மீ unarmed and unresisting rather than fighting with them. அவர்களோட போர் புரியறதை விட நான் வந்து ஆயுதமின்றி அவர்களை தாக்காமல் அவர்களால் கொல்லப்படுவதே சால சிறந்ததாக வந்து கருதுகின்றேன். பட் ஒரு சத்திரியனா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரின்சிபல் வந்து இட் இஸ் அகெயின்ஸ்ட் த சத்ரியா பிரின்சிபல்ஸ் இல்லையா. அக்கார்டிங் டு சத்ரியா பிரின்சிபல்ஸ் ஃபைட்டிங் இஸ் த ப்ரையாரிட்டி. ஸோ அன்ஆர்ம்டு அன்வில்லிங் இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் நாட். ஆஸ் எ டிவோட்டியா இட் இஸ் அக்செப்டட், பட் ஆஸ் எ சத்ரியா அர்ஜுனர் சொன்னது வந்து பகவான் வந்து ஏத்துக்கவே இல்லை. ஸோ அதுக்கான பதில்கள் எல்லாம் நெக்ஸ்ட் சாப்டர்ல வந்து பகவான் வந்து சொல்ல ஆரம்பிப்பார். ஸோ he decided not to fight if he is being attacked by the enemy. He did not consider how much the other party was bent upon fighting. All these symptoms are due to the soft heartedness resulting from the great devotee. The qualities of a pure devotee, அதாவது ஒரு உத்தமமான பக்தனுடைய இயல்புகள் எல்லாம் என்னன்ட்டு நீங்க இந்த லாஸ்ட் இருக்கக்கூடிய இந்த ஃபியூ ஸ்லோகஸ்ல பாத்தீங்கன்னாக்கா நீங்க கண்டிப்பா எடுத்து எழுதலாம். he doesn't want to fight, he doesn't want to harm. யாரையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா கொல்லணும்னு அவன் விருப்பப்படல. ஏன்னா ஒரு உன்னதமான பக்தனுக்கு இருக்கக்கூடிய கருணை இது எல்லாமே வந்து சிம்டம்ஸ். சாஃப்ட் ஹார்ட்னஸ், அவர் வந்து பாத்தீங்கன்னா ஹிருதயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மென்மையான ஹிருதயம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த குவாலிட்டிஸ் எல்லாமே நீங்க எழுதணும். இந்த இப்ப வந்து சஞ்சயன் சொல்கின்றான். சஞ்சய் இந்த உரையாடலை வந்து கேட்டு இருந்த சஞ்சயன் சொல்றான், ஏவம் உத்வார்ஜுன சங்கேய ரதோ பஸ்தா உபாஸ்விசத் விருஜஸ்ய சரம் ஓ சாபம் சோக சம்விக்ன மானச. சோ சஞ்சயன் வந்து பாத்தீங்கன்னாக்கா திருதராஷ்டிரருக்கு சொல்றார். இவ்வாறு பேசிய அர்ஜுனன் அந்த போர் முனையில பாத்தீங்கன்னாக்கா வில்லையும் அம்பையும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு இடத்துல வச்சுட்டு பாத்தீங்கன்னாக்கா ஒரு புறம் எரிந்து விட்டு ரதத்துல வந்து சோகமாக உட்கார்ந்து விடுகின்றான். இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா டிஸ்ட்ரெஸ்ட், சம்விக்னா டிஸ்ட்ரெஸ்ட், அதாவது பாத்தீங்கன்னா மன அழுத்தம் இல்லைங்களா. சோ சோகம் லோகம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சோகமாக இருத்த, ஷோகா மீன்ஸ் லெமன்டேஷன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா கருணையால் அவன் வந்து அடுத்த பக்கத்துல இருக்கிறவங்களும் நம்மளுடைய விரோதிகளா இருந்தாலும் உறவினர்கள், இந்த பக்கமும் அந்த பக்கமும் எல்லாமே நஷ்டம் அடைய போகிறதே, இந்த வம்சமே அழிய போகிறதே அப்படிங்கிற அந்த மனசுல பாத்தீங்கன்னாக்கா வருத்தத்தோட சோகம் தோய்ந்த அந்த மனதோட பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து உட்கார்ந்து விடுகின்றார். while observing the situation of his army, Arjuna stood up on the chariot, but he is so afflicted with the lamentation. அவனுக்கு கருணையால பாத்தீங்கன்னாக்கா மனதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவனுக்கு வந்து அந்த கிரீஃப், he is very much worried. அவனுக்கு வந்து sorrow. he sat down, உட்கார்ந்துறார். assigning the bows and arrows, அதாவது வில்லையும் அம்பையும் ஒரு புறம் வச்சுட்டு
அவன் வந்து வச்சிருக்கான். ஸோ such a kind and soft hearted person in devotional service of the Lord is fit to receive the knowledge. இது உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரும். ஸோ why Arjuna is fit to receive the self knowledge? இந்த ஆத்ம ஞானத்தை வந்து அடைவதற்கு, அதாவது பகவானிடத்திலிருந்து கேட்பதற்கு என்ன தகுதி அர்ஜுனனுக்கு அப்படின்ற ஒரு கொஸ்டின் வரும்பொழுது இது எல்லாமே உங்களுக்கு தகுதிகளாக நீங்க வந்து எழுதணும், லிஸ்ட் அவுட் பண்ணி பாயிண்ட் வைஸ் ஒரு 4-5 பாயிண்ட் வந்து டிராஃப்ட் பண்ணிட்டு நீங்க எழுதலாம். ரெஃபரன்சஸ் நீங்க இந்த ஸ்லோகத்துல இருந்து எடுத்துக்கலாம். ஸோ இதோட இந்த சாப்டர் வந்து முடிஞ்சது. ஓம் தத் சவிதிர் ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்ஹாரே அர்ஜுன விஷாத யோகோ நாம பிரதமோ அத்தியாயः. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. நான் இப்ப இந்த யூடியூப்